हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण माता जी, हरे कृष्ण माता जी, लक्ष्मी माता जी, हरे कृष्ण माता जी, हरे कृष्णा हरे कृष्णा, हरे कृष्ण माता जी, सुदंद्र देवी माता जी, हरे कृष्णा என்ன சுதந்திர தேவி மாதா தூக்கம் வருது இப்போ? இல்ல மாதாஜி, ஏன் மாதாஜி? ஹலோ மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி, கேக்கலீங்களே. சீக்கிரம் எழுந்துட்டாலே அதனால கேக்குறேன். அது சொல்றீங்களா மாதாஜி? எழுந்தேன். சரி, முன்னெல்லாம் இந்த மாதிரி தான் நடுவுல எழுந்திருப்பேன் மாதாஜி. அந்த டேப்லெட் போடுறப்ப எழுந்திருக்க முடிய மாட்டேன் மாதாஜி. அது உடம்பு அசைச்சிருது. இன்னைக்கு எழுந்தேன். சரி, நம்ம எழுத்த உடனே எனக்கு டக்குன்னு அந்த நினைப்பு தான் மாதாஜி இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கு மாதாஜி. பட் அதை செயல்படுத்துறதுக்கு தான் என்னால கொஞ்சம் இதுவா இருக்கு மாதாஜி, வேற ஒண்ணும் இல்ல மாதாஜி. கம்ப்ளைண்ட் கிடையாது மாதாஜி, யாரும் யாரை பத்தி கம்ப்ளைண்ட் கிடையாது. ஆனா உங்களுக்கு ஐ நோ யுவர் டிஃபிகல்ட்டி. நான் வந்து இப்போ அட்டெண்ட் லீலாவதி மாதாஜி எப்படி இருக்கு ஃபீவர்? பரவாயில்லைங்க மாதாஜி, சுமாரா இருக்கு இப்போ. அது நீங்க நேற்றுக்கு ஃபீவர் சொன்னது எனக்கு கேட்கல மாதாஜி, இன்னும் டிஸ்டர்ப் பண்றேன் இன்னும் கேட்டப்பல அது பரவாயில்ல அப்படி வேற சொல்லியிருக்கேன் நான். அப்புறம் வந்து ரெக்கார்டிங் இன்னும் போனேன், எனக்கு இதெல்லாம் ஸ்டக்கப் ஆகுதுல, ஐயோ ரெக்கார்டிங்ல போயிருக்கா இல்லையான்னு கேட்கும் போது தான் நீங்க பேசுறது கேட்குது. ஓ ஃபீவர் சொல்லியிருக்கா, அது கூட எனக்கு கேட்கல சரியா. இந்த இது நெட்டு ப்ராப்ளம், நெட்டு நான் பேசிக்கலி என்னோட லேப்டாப்போட தான் ப்ராப்ளம், நெட்டு சரியா இருக்கு, பாக்கி எல்லாம் ஒர்க் பண்றது, லேப்டாப்ல கொஞ்சம் குழப்பம். ஓகே, நான் வந்து இப்போ இது போடுறேன். டொனேஷனி மாதாஜி ஹரே கிருஷ்ணா, நேற்று வரலையே, எங்க இங்க ஊர்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் அட்டெண்டன்ஸ் போட்டுடுறேன் and then we'll start. இன்னைக்கு பிரபுபாதோட டிஸப்பியரன்ஸ். ஹரே கிருஷ்ணா. டிஸப்பியரன்ஸ் டே பிரபுபாதோட. ஸோ அவரோட நினைவுனால நம்ம வந்து என்ன இது பண்ணோம், ஒரு பாட்டு ஏதாவது அவர் எழுதின பாட்டு ஏதாவது ஒன்று பாடிக்கணும். நான் என்ன எழுதிருக்கிறேன், சாரி ஸ்டாப், பக்தி வைபவ் கிளாஸோட இருக்கிறேன் அட்டெண்டன்ஸ். இதே பழக்கமா போயிடுது எனக்கு. ஹரே கிருஷ்ணா. அவங்களாம் கேட்குறாங்களோ இல்லையா, எனக்கு அட்டெண்டன்ஸ் போட்டு பழக்கம். ஹரே கிருஷ்ணா. ஜஸ்ட் நம்ம வந்து ஒன்றும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. பாமி மாதாஜி வந்திருக்காங்களா? நான் பார்க்க வேண்டிய இன்னைக்கு ஹரே கிருஷ்ண மாதாஜி இருக்கேடா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பாமி மாதாஜி. ஓ நேற்றுக்கு உங்களையே போகணும் ஆப்சன்ட் போட்டேன். இதுக்கு இருந்தாலே நீங்க
இருந்தா மாதாஜி. புவனேஸ்வரி மாதாஜி தான் அர்ச்சனாங்க. அது தப்பா போச்சு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து பாமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா, புவனேஸ்வரி மாதாஜிக்கு ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே ஹரே கிருஷ்ணா சொல்லி போடுறேன் நான். சிந்தஜா மாதாஜி வருவாங்க, 18 இயர்ஸ் தொடங்கிட்டு இல்லையா, அது முடிச்சுட்டு வருவாங்க. சுதந்திரா தேவி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கண்ணம்மா மாதாஜி வருவாங்க அப்புறமா. த்ரிஷா தெரியாது, ராஜி வரது கிடையாது. ஸ்ரீதேவி மாதாஜி ஹரே கிருஷ்ணா, அவங்களும் வரல இல்லையா இன்னும், வந்த அப்புறமா. ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இவங்க வந்தாங்க இன்னைக்கு என்ன தெரியும். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இதுக்கு போயிடலாம். அதாவது பிரபுபாதோட டிஸ்அப்பியரன்ஸ் ஆனதுனால அவர் எழுதின ஒரு பாட்டு வந்து நம்ம பாடலாம். ஓகே, போரோ கிருப்பான்னு ஒரு பாட்டு இருக்கு. அப்புறம் வந்து போரோ கிருப்பா, அப்புறம் இன்னும் ஒண்ணு கூட இல்லை. கிருஷ்ணா தப புண்ணிய ஹபே பாய், எது நான் எடுத்திருக்கேன், கிருஷ்ணா தப புண்ணிய ஹபே பாய், அது எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டி பாடிருக்கோம்னு நினைக்கிறேன். யாருக்கா என்ன இருக்கா? எடுத்திருக்கீங்க மாதாஜி. அது அவர் இப்ப நம்ம இது போயிடலாம். இப்போ அவர் எழுதினது ஒரு கிருப்பா, அவருக்கு இதுல ஷிப்ல போகும்போது அவர் எழுதினது, அதுவும் நான் பாடியிருப்பேன், எனக்கு நினைவு இல்லை. பட் இது கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இப்போ அதை எடுக்கலாம். ஓகே, தமிழ்லயும் இருக்கு, தமிழ் அண்ட் இங்கிலீஷ். எஸ், அதே எடுக்க. அவர் ஷிப்ல போறார் இல்லையா அமெரிக்காவுக்கு, கார்கோ ஷிப் வேற. இருக்கிறதுக்கு பெரிய சௌரியம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் ஒரு ஆச்சாரியர் சொல்லியிருக்கார், அது நான் செஞ்சே ஆகணும். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் தான் தபஸுங்கிறது. தபஸ்னா இவாகிட்டேன்னு தான் படிக்கணும். ஒரு டிட்டர்மினேஷன், பயங்கர டிட்டர்மினேஷன். நான் பண்ணியே தீருவேன் சொல்லியாச்சு. எனக்கு வந்து இது என்னோட ஆச்சாரியர் சொல்லி, என்னோட குரு சொல்லியிருக்காரு, நான் அதை கேட்டே ஆகணும்னு. அது மாதிரி குரு சொல்றபடி அவர் கேட்டதுனால தான் ஃபேமஸ் ஆனார். அவருக்கு சக்சஸும் ஆச்சு, பகவானோட அனுகிரகம் கிடைச்சது, சக்சஸும் ஆனார். தமிழ்ல இருக்குது. ஓ, நேத்தது நான் போடல, மறந்து போட்டேனோ. நேத்து பாட்டு போட்டேன்னு மாதாஜி நினைவு இல்லை. போட்டிங்க மாதாஜி, போட்டிங்க. சரி, மறந்து போயிடுறேன். இது நான் போடலன்னா நீங்க யாராவது ரிமைண்ட் பண்ணுங்க, அப்ப நான் போடுறேன்னா மறந்து போயிடுறது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது வந்து பிரபுபாத எழுதினதுதான், பக்திவேதாந்த சுவாமி. போரோ கிருப்பா. ஓகே, போரோ கிருப்பா कोयले कृष्णा अद मेर प्रति खिला दिया नीले हेता बोरो कोरो ये बेगति बोरो कृपा कोयले कृष्णा अद मेर प्रति खिला दिया नीले हेता कोरो ये बेगति बोरो कृपा कोयले कृष्णा आचे की चूक जतबा मनी आचे की चूक जतबा अनुमने नाहे के नो अनि बेन ये उग्रस्थानी रजस्तमो गुणेरा सबई अचना वासुदेव कथा रुचि नहीं से प्रसन्ना बोरो कृपा कोयले कृष्णा तबे जड़ी तब कृपा होई तुकी सकली संभव होई तुम्ही से कौतुकी कि भावे बुझाले तारा बुझे से रसा इत कृपा करो प्रभु कोरी निज बसा बोरो कृपा कोयले कृष्णा तुम्हारा इच्छाया सब होया माया बसा तुम्हारा इच्छाया नासा मायार परसा तब इच्छा होए जड़ी तदेर उद्धार बुझी बे निश्चल तबे कथा से तो मां गुरु कृपा कोयले कृष्णा भगवती कथा से तब अवतार धीरा हैया सुने जड़ी काने बार बार
रजस्तमोहते तबे पायिबे निस्तार हृदयेरभद्रासते रुचिबेताहा गुरु कृपा कुले कृष्णा इकोरी बुझाबो कथा भरोसे चाही क्षुद्रामी दिनाहीना कोनो शक्ति नाही अतच येणे छो प्रभु कथा बोली बारे जे तुम्हारा इच्छा प्रभु करो ये बारे करो गुरु कृपा कोइले कृष्णा अखिल जगत गुरु बचन से अमा अलंकृता कोरी बार क्षमाता तो मां गुरु तब कृपा हले मोर कदा शुद्ध हबे शुनिया सबरा शोक दुख जे गुचिबे गुरु कृपा कोइले कृष्णा अनिया छो जड़ी प्रभु हमारे नाचते नचाओ प्रभु नचाओ से मटे कसेरा पुतली जाता नचाओ से मते भक्ति नाई वेदा नाई नामे खूब डरो भक्ति वेदांत नाम एवे सार्थक कोरो गुरु कृपा कोइले कृष्ण अद मेर प्रति किलागिया निलेता कोरो ये बेगति गुरु कृपा कोइले कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे தேவர் கப்பல்ல போகும்போது எழுதுறார், என்ன என்ன வேணா ஆட்டி வைக்கணும்னா ஆட்டி வை, நான் போற காரியம் வந்து சக்சஸ் ஆகணும்னு நீ நினைச்சா சக்சஸ் பண்ணு, இல்ல ஃபெயிலியர் ஆகணும்னா ஃபெயிலியர் பண்ணுங்க. அது என்ன மீனிங் படிச்சுடுவாங்க. என் அன்பான பகவான் கிருஷ்ணா, இந்த பயனற்ற ஆன்மா மீது நீங்கள் மிகவும் கருணை காட்டுகிறீர்கள். ஆனால் நீங்கள் ஏன் என்னை இங்கு அழைத்து வந்தீர்கள்? ஏன் இங்க அழைத்து வந்தீர்கள்? எனக்கு அமெரிக்கா போறதுக்கு நான் நினைச்சாலும் போக முடியாது, என் குருஜி சொன்னான்னு சொல்லிட்டு என்னால போக முடியாது. நீங்க பண்ணினீங்க, நீங்க வந்து அதுக்கு வழி வகுத்ததுனால்தான் என்னால் போக முடியாது, அது சொல்றவர். ஆனால் நீங்கள் ஏன் என்னை இங்கு அழைத்து வந்தீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இப்போது நீங்கள் என்னுடன் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். இஸ் சோ ஓப்பன். சரி, டிவோட்டியா இருக்கிறவங்க அப்படிதான் இருக்கணும் இல்லையா? இப்ப நம்ம ஏதோ ஒரு கஷ்டமான நிலையில இருந்தாலும் என்னது, நீ தான் படைச்ச என்ன, நீ தான் இந்த கஷ்டத்தையும் கொடுக்குற, என்னது கொடுத்துருக்க எனக்கு தெரியாது, சரி எல்லாம் உன் இஷ்டத்துக்கு நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர். திஸ் இஸ் வாட் இஸ் கால்ட் டோட்டல் சரண்டர். ஆனா we should not take it personally. அது சொல்ற எதுவுமே நம்ம வந்து துக்கப்பட்டோ இல்ல ரொம்ப சுகமா இருக்கும், அது எல்லாம் பகவான் கொடுக்கறவங்க எல்லாம் அப்படி கொடுப்பார் வாங்குவார் அந்த மாதிரி. அடுத்தது என்ன சொல்றாரு, ஆனால் உங்களுக்கு இங்கு ஏதாவது வியாபாரம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். இல்லையெனில் ஏன் என்னை இந்த பயங்கரமான இடத்திற்கு கொண்டு வருவீர்கள்? இங்குள்ள பெரும்பாலான மக்கள் அறியாமை மற்றும் பேரார்வத்தின் பொருள் முறைகளால் மூடப்பட்டுள்ளனர். பௌதிக வாழ்க்கையில் மூழ்கி அவர்கள் தங்களை மிகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் நினைக்கிறார்கள். எனவே வாசுதேவரின் ஆழ்நிலை செய்தியில் அவர்களுக்கு சுவை இல்லை. அவர்களால் எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்று தெரியவில்லை. ஏன்னா அதுக்குதான் ப்ரொபகேட் பண்றதுதான் இவர் போறார். ஆனா they are already happy. அப்ப நான் சொல்றதுல ஒரு சந்தோஷம் இருக்குன்னா அவ எப்படியும் எடுத்துக்க போறான். யாராவது வந்து நல்லா சாப்பிட்டுட்டான்னா அவனுக்கு சாப்பாடு கொடுத்தா எடுத்துப்ப, நான் மாட்டான். So the one who is already happy, பகவான் பேர் சொல்ல இன்னும் சந்தோஷம் வரும்னா அவனுக்கு புரியாது. ஸோ அவன் எப்படி நான் வந்து புரிஞ்சுக்கிறது, அவர்களால் எப்படி இதை வந்து நான் சொல்றதை வந்து புரிஞ்சுட்டு ஏற்றுப்பாங்க தெரியல அப்படிங்கிற. ஆனால் நீங்கள் மிகவும் நிபுணத்துவம் வாய்ந்த மாயாவாதி என்பதால் உங்கள் காரணமற்ற கருணை எல்லாவற்றையும் சாத்தியமாக்கும் என்பதை நான் அறிவேன். இஃப் யூ தாட் சம்திங், என்னை வந்து இப்போ போகிறதுக்கு வழி வகுத்திருக்கீங்க, டெஃபினட்டா ஏதோ ஒரு சக்சஸோ சம்திங் இஸ் கோயிங் டு ஹேப்பன். அது ஆனா நீங்க பண்ணாம விட மாட்டீங்க, என்ன வந்து சம்திங் வில் பாசிட்டிவ்லி ஹேப்பன் அப்படின்னு. பக்தி சேவையின் மெல்லிசையை அவர்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள்?
ஆண்டவரே, உமது செய்தியை பற்றி அவர்களை நம்ப வைக்க நான் உமது கருணைக்காக வெறுமனே ஜெபிக்கிறேன். ஜஸ்ட் சக்சஸ் ஒரு இதுக்கு என்னது, நான் போற இது வந்து நல்ல சக்சஸ் ஆகணும் வேண்டதான் முடியும். அப்புறம் உங்க இஷ்டம், நீங்க என்ன பண்றீங்களோ அப்படி பண்ணுங்க. உனது விருப்பத்தால் அனைத்து உயிரினங்களும் மாயையான ஆற்றலின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்துள்ளன. எனவே நீங்கள் விரும்பினால் உங்கள் விருப்பத்தின் மூலம் அவர்களும் மாயையின் பிடியில் இருந்து விடுவிக்கப்படலாம். நீங்கள் அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எனவே அவர்களின் விடுதலையை நீங்கள் விரும்பினால் மட்டுமே அவர்கள் உங்கள் செய்தியை புரிந்து கொள்ள முடியும். ஸ்ரீமத் பாகவதத்தின் வார்த்தைகள் உமது அவதாரம் நிதானமான ஒருவன் அதை மீண்டும் மீண்டும் கீழ்ப்படிந்து செவி வழி வரவேற்புடன் பெற்றால் அவனால் உனது செய்தியை புரிந்து கொள்ள முடியும். ஒரு ஹம்பிளோட நம்ம அது கேட்டுனாதான் நமக்கு வந்து பகவானுடைய புரியும். அதனால அவர் ஸ்லேட் ஷுட் பி கிளீன். அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதை அப்படியே ஏற்றுட்டோம்னாக்கா கரெக்டா நம்ம புரிஞ்சுப்போம். அறியாமை மற்றும் பேரார்வம் ஆகியவற்றின் தாக்கத்தில் இருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டு இதனால் இதயத்தின் மையத்தில் குவிந்துள்ள அனைத்து அசுப காரியங்களும் மறைந்துவிடும். கிருஷ்ண உணர்வின் இந்த செய்தியை நான் எப்படி அவர்களுக்கு புரிய வைப்பேன்? நான் மிகவும் துரதிருஷ்டவசமானவன், தகுதியற்றவன் மற்றும் மிகவும் வீழ்ச்சியடைந்தவன். எனவே நான் உங்கள் ஆசீர்வாதத்தை நாடுகிறேன். அதன் மூலம் நான் அவர்களை நம்ப வைக்க முடியும். ஏனென்றால் நான் என் சொந்த முயற்சியால் செய்ய சக்தியற்றவன். எப்படியோ ஆண்டவரே, உம்மை பற்றி பேசுவதற்கான என்னை இங்கு அழைத்து வந்தீர்கள். இனி என் இறைவா, என்னை வெற்றியாக்குவதும் தோல்வியாக்குவதும் உங்களுடைய விருப்பம். டோட்டல் சரண்டர். நம்ம ஆனா அப்படி எல்லாம் இல்லை இல்லையா? நம்ம ஒரு காரியம் எடுத்துனா தோல்வியானாலும் பரவாயில்லன்னு பண்ணுவோமா? டெஃபினெட்லி நோ. சக்சஸ் ஆனோம்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளோ இதா இருக்கும். ஆனா இவ்வளவு பெரிய ஆச்சாரியரே எப்படி இருக்காருனாக்கா ரொம்ப டோட்டலி என்னது சரண்டர்டு சோல். உங்களுடைய விருப்பம். நான் வந்து இவ்வளவு கஷ்டப்படுறேன், அதனால ஜெயிக்கணும்னு கூட அவருக்கு தோண மாட்டேங்குது. அனைத்து உலகங்களின் ஆன்மீக குருவே, நான் உங்கள் செய்தியை மீண்டும் மீண்டும் உரைக்க முடியும். எனவே நீங்கள் விரும்பினால் அவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் எனது பேசும் ஆற்றலை நீங்கள் செய்யலாம். புரிந்து கொள்ளும் வகையில் எனது பேசும் ஆற்றலை நீங்கள் செய்யலாம். உமது காரணமற்ற கருணையினால் மட்டுமே என் வார்த்தைகள் தூய்மையாகும். இந்த ஆழ்நிலை செய்தி அவர்களின் இதயங்களை ஊடுருவி செல்லும் போது அவர்கள் நிச்சயமாக பொலிவுற்றிருப்பதை உணர்வார்கள். இதனால் வாழ்க்கையின் அனைத்து மகிழ்ச்சியற்ற நிலைகளிலிருந்தும் விடுதலை பெறுவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆண்டவரே, நான் உமது கையில் ஒரு பொம்மை, எனது இங்க பப்பெட் அதுல போட்டிருக்க ஒரு பொம்மை அப்படின்னு போல் இருக்கிறேன். ஆகவே நீங்கள் என்னை இங்கு நடனமாட அழைத்து வந்தீர்கள் என்றால் என்னை நடனமாட செய்யுங்கள். நச்சாவோ அப்படின்னு வருது. என்னை வந்து சும்மா விளையாட்டு பொருள் போல என்னை ஆட்டி பாக்குறேன்னா சரி, அதுவும் ஐ எம் ரெடி டு பி தட் வே. ஆண்டவரே, நீங்கள் விரும்பியபடி என்னை நடனமாட செய்யுங்கள். எனக்கு பக்தி இல்லை, எனக்கு அறிவு இல்லை. யார் எழுதுறா? பெரிய பெரிய ஆச்சாரியர்கள்லாம் அப்படி எழுதுறா. நமக்கு எல்லாம் கொஞ்சம் ஏதோ வந்துறது கூட அப்படியே நமக்கு ஒரு கர்வமும் எல்லாம் வருது. அப்போ இதுல இருந்தா நம்ம அதனாலதான் பேசிக்கலி இதெல்லாம் என்ன படிக்கணும்னா சத் சங்கம் மெயினா. இதெல்லாம் நம்ம அட்டென்ட் பண்ணும்போது இந்த மீனிங்கோட படிக்கணும். இன்னும் ஹம்பிள் ஆயிடுவோம். நம்ம இருக்கிறது கொஞ்சம் ஏதோ இருக்கும், அதையும் எல்லாம் போக்கணும். எனக்கு பக்தி இல்லை, எனக்கு அறிவு இல்லை. ஆனால் கிருஷ்ணரின் புனித நாமத்தில் எனக்கு வலுவான நம்பிக்கை உள்ளது. நான் பக்தி வேதாந்தனாக நியமிக்கப்பட்டுள்ளேன். இப்போது நீங்கள் விரும்பினால் பக்தி வேதாந்தத்தின் உண்மையான நோக்கத்தை உங்களால் நிறைவேற்ற முடியும். பக்தி வேதாந்தோட என்ன ஆக்சுவல் இது? ஐ எம் சப்போஸ் டு ப்ரீச். நானே பக்தி வேதாந்தம் ஃபுல் எனக்கு தெரியறா போல அந்த மாதிரி ஒரு பட்டத்தை கொடுத்தாச்சு. ஆனா அதை நான் வந்து நிறைவேற்றணும். ஐ எம் ரியலி கேப்பபிள் ஆஃப் ஆஸ் அ பக்தி வேதாந்தான்னு இருந்ததுனாக்கா நான் அதை வந்து ப்ரூவ் பண்ணணும். ஸோ அது உங்க கையில தான் இருக்குன்னு அப்படி சரண்டர்ட் சோலா. ஏன்னா அதுல 2 ஹார்ட் அட்டாக் வரும் வந்துடுறது அவருக்கு. அதனால்தான் அவரை வந்து அனுப்புறதுக்கு ரெடியாவே இருக்கலை. சிந்தியா மிஸ்ஸஸ் என்ன சிந்தியா என்ன பேரு அவங்களோட இல்ல உங்களை எல்லாம் அனுப்பி அவரு பெரிய ஆச்சரியர் ஆயிடுச்சு இங்க இந்தியாலேயே. எல்லாம் அனுப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் வந்துடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு நோ சொல்றாரு. நான் அனுப்ப மாட்டேன்னா அவரோட ஷிப் தான். அவங்க நினைச்சா அனுப்பலாம். அதுவும் என்ன ஸ்பான்சர்ஷிப், இவர்கிட்ட காசு இல்லை, என்ன ஸ்பான்சர்ஷிப் பண்ணுங்க, நான் வெளியில போயிட்டு இதெல்லாம் பிரச்சாரம் பண்ணுவோம். நோ கண்டிப்பா மாட்டேன். உங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு வந்துடும், ஆல்ரெடி ஓல்ட் பர்சன் அப்படின்னு அவங்க சொன்ன போல 2 ஹார்ட் அட்டாக். ஆனா அவர் வந்து எல்லாம் மீட்டு ஓகே நம்ம வந்து இப்போ இதுக்கு போயிடலாம். பகவான் தான் எல்லாமே பகவான் சார்பாக. தாமோதர அஷ்டகம். எஸ், இன்னைக்கு யார் படிக்கிற தாமோதர அஷ்டத்துக்கு யாராவது ரெடியா இருக்கா? மாதாஜி நான் படிக்கட்டுங்களா? படிங்க மாதாஜி. ஒரு நிமிஷம் நான் பிடிஎஃப் ஓப்பன் பண்ணிட்டுமா? எஸ், பிடிஎஃப். எனக்கு தமிழ் கொஞ்சம் ஒரு நிமிஷம் நான் ஷேர் பண்றேன். கொஞ்சம் வேற எஸ் தெரியாதா உங்களுக்கு? யூஸ் பண்றேன்.
மிஸ் பண்ணுமா படிங்க மாதாஜி. नमामीश्वरं सच्चिदानन्तरूपं लसत्कुण्डलं गोकुले व्रजमानं यशोदाभियोलुहलादवमानं परामृष्टमत्यन्ददुधृत्य गोप्या यशोदाभियोलुहलादवमानं परामृष्टमत्यन्ददुधृत्य गोप्या रुदन्दं मुहुर्नेत्रयुग्मं रुजन्तं कराम्बोजयुग्मेन सादङ्गनेत्रं मुहुश्वासकम्बात्रिरेगाङ्गकण्ठा सिदक्रैव दामोदरं भक्तिभक्तं मुहुश्वासकम्बात्रिरेहाङ्गकण्ठा सिदक्रैवं दामोदरं भक्तिभक्तम् इति तृक्षलीलाभिरानन्दकुण्डे स्वकोशं निभञ्जन्तम् आख्यापयन्तम् तदीयेषिदग्नेषु भक्तैर्जितत्वं पुनः प्रेमदस्तं सदावृत्तिवन्ते तदीयेषिदग्नेषु भक्तैर्जितत्वं पुनः प्रेमदस्तं सदावृत्तिवन्ते वरं देव मोक्षं न मोक्षावधिं वा न चान्यं वृणेऽहं वरेशातबिह इदं देवभुर्नाद गोपालपालं सदा मे मनस्या वीरासां कियन्यै इदं देवभुर्नाद गोपालपालं सदा मे मनस्या वीरास्तां किनयै इदं देमुहम्बोजम् अत्यन्तनीलैर्विदं कुन्तलैः स्निग्धरक्तैश्च गोप्या मुहुःशुम्भितं बिम्बरक्ताधरं मे मनस्या विरस्तामलक्ष्यं लक्ष्यलाभै मुहुःशुम्भितं बिम्बरक्ताधरं मे मनस्या विरास्तामलं लक्ष्यलाभै नमो देव दामोदरानन्द विष्णु प्रसीद प्रभो दुःख जलाप्तिमग्नं कृपादृष्टिवृष्टादिदीनं पदानु गृहाणेश मामज्ञं एतक्षिदृक्ष्य कृपादृष्टिवृष्टादिदीनं पदानु गृहाणेन नेश मामज्ञं एतक्षिदृक्ष्य कुबेरात्मजौ भक्तमुत्यवयक्त्वत् द्वयामोचितौ भक्तिभाजौ कृतौ च तदा प्रेम भक्तिं स्वगामे प्रयच्छ नमो क्षेत्रहो मेऽस्ति दामोदरेह तदा प्रेम भक्तिं स्वगामे प्रयच्छ नमो क्षेत्रो मेऽस्ति दामोदरेह नमस्ते स्तुदाम्ने स्फुरिति दाम्ने त्वदीयोदरायाद विश्वस्य दाम्ने नमो राधिकायै त्वदीय प्रियायै नमो नन्दलीलाय देवाय तुभ्यं नमो राधिकायै त्वदीय प्रियायै नमो नन्दलीलाय देवाय तुभ्यं हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माता जी हरे कृष्णा. தேங்க்யூ மாதாஜி. இது போல தினமுமே பாட்டு தான் பாடிதான். எனக்கு பாட்டு தெரியாது, அவ்வளவு பாட வராதுனாலும் ஸ்லோகமாவது சொல்லும். அது வந்து பிளெஸிங் தானே இல்லையா? நம்ம தாமோதர மாசத்துல இதே போல இது வரும். 15th சாப்டர் படிப்போம்.
புருஷோத்தம மாசம் அதுவும் வரும். அது அந்த மாதிரி படிச்சே நமக்கு புரிஞ்சு அது வந்து பகவத்கீதா சாப்டர் படிப்போம். அப்படியே நமக்கு எல்லாம் பைஹார்ட் ஆயிடும். ஸோ எவ்வளவு நல்லா எடுத்துன்னு போறாங்கன்னு நினைச்சுப்பேன் நம்ம மனசுல. சும்மா இருந்தாலே நம்ம படிக்க முடியாது. இந்த மாதிரி கிளாஸ் இந்த மாதிரி யாரோ சொல்றாங்க அப்போதான் படிப்போம் நம்ம. ஓகே, இப்போ நம்ம வந்து வேணா ஸ்லைட் ஷோ போட்டு பார்க்குறேன், ஒரு வாட்டி பார்க்குறேன். நெட்டு சரியா இருந்ததுனாக்கா ஒர்க் பண்ணிட்டோம், இல்லாட்டா அதெல்லாம் பெருசா தெரியும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம். எல்லாரையும் ஸ்ரீபக்தி சாஸ்திரியோட லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். ஆல்மோஸ்ட் 18 சாப்டருக்கு வந்துட்டோம் நம்ம. we are all going to be successfully completing 18 சாப்டர் முடிச்சுட்டு குவிஸ் எழுதிட்டு இருந்தோம்னா எல்லாரும் லெவல் 3 போயிடலாம். அது என்ன குவிஸ் எழுதினா என்ன சர்டிஃபிகேட் வரும், அதெல்லாம் ஒரு கம்பல்சரியாக கிடையாது. ஏன்னாக்கா இதெல்லாம் படிச்சாதான் நமக்கு புரியும். பேசிக் லெவல் என்னதுன்னு சொல்லிட்டு புரியறதுக்கு வேண்டி தான் இதெல்லாம். ஒரு நாளைக்கு அட்டன் பண்ணி 4 நாள் அட்டன் பண்ணல, சும்மா மூடு வரும்போது அட்டன் பண்ணி அந்த மாதிரி இருந்தா புரியாது. அப்ப லெவல் 3 அந்த மாதிரி பண்றவங்க இருக்காங்க. அப்புறம் ஹையர் லெவல்ல போயிட்டு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. ஆன்சர் பண்ணும் கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் வைக்கும்போது கஷ்டப்படுறாங்க. அதனால சிஸ்டமேட்டிக்கா போறது நல்லது. இதெல்லாம் நம்ம எங்க படிக்கிறோம், இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அங்க உள்ள கோயிலுக்கு தான் வந்திருக்கோம், ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில். நம்ம வந்து ஹரே கிருஷ்ண மாமந்திரம் 3 வாட்டி சொல்றேன். அண்ட் we will start. நம்ம வந்து கிளாஸ் ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. பிரணத்தி நிதி யார் எடுத்தா? பாம்பி மாதாஜி எடுத்தான்னு நினைக்கிறேன். நான் படிக்கிறேன் மாதாஜி. பிரணதி படிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. பிரணதி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜான திமிராந்தஸ்ய ஞானஜன ஷலஹயா சாஸ்ரீர் உமேவிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபக கதா மஹ்யம் ததாதி ஸ்வ பதாந்திகம். வந்தே ஹகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்சம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநாதான் விதம் தம் சம்சீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சாகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. ஏ கிருஷ்ணா கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துவே. சப்த காஞ்சன கௌர கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானு ஸ்ரீதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. வாஞ்ச கல்பரக்ஷாய ஸ்ரீ கிருபா சிந்துப்பிய ஏவச. பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவ வேபியோ நமோ நமக. நமோ பிரமண்யம் தேவாய. ஓ பிராமண ஹிதாய ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதந்தாய கிருஷ்ணா பிரேம் பிரதாய தே. கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே சைதன்ய கௌர நமக. குருவே கௌர சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக. ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ணா பிரேஷ்டாய விபூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நீர் விசேஷ சூன்யவாதி பாஷத்திய தேசசாரிணே. பஞ்ச தத்துவமதம் கிருஷ்ணம் பக்த ரூப ஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாப்தியம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 18வது சாப்டருக்கு வந்துட்டோம் நம்ம. இதுல என்னது, வாட் இஸ் கண்டென்ட், அதுல என்ன எதை பத்தி கொடுத்துருக்குன்னா மோட்ச சன்னியாச யோகா, மோட்சம் கிடைக்கிறதுக்குள்ள வழி. சன்னியாசம்னா என்னது,
அப்ப சன்னியாசம் எடுத்துட்டாதான் வந்து மோட்சம் கிடைக்கும். சன்னியாசம் என்ன, உன்ன காவி உடை எடுத்துட்டு கமண்டலம் எடுத்துட்டு மலைக்கு மேலேயோ அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. என்னது மோட்சம், இது சன்னியாசம்னா என்னது? ஃபர்ஸ்ட் வேர்ஸ்ல சொன்ன அர்ஜுன கேட்கறதுக்கு பதில் சொல்ற கிருஷ்ணன் சொல்ற, சன்னியாசம் எதுல இருந்து, நம்ம பௌதிக சம்பந்தத்துல இருந்து நம்ம வந்து நம்ம மனதை வந்து அதுல இருந்து டிட்டாச் பண்ணி ஆன்மீகத்தை செலுத்துறதுதான், அதுதான் சன்னியாசம். நாட் லீவிங் த ஹவுஸ் அண்ட் கோயிங். பிசிக்கலா நம்ம வீட்டை விட்டு வெளியில போயிடலாம், ஆனா மனசு எங்க இருக்கும், வீட்லயே அழிஞ்சிட்டு இருக்கும். பாக்கி பௌதிக பொருள்ல பௌதிக மனுஷால்கிட்ட அழிஞ்சிட்டு இருக்கும். அதெல்லாம் சன்னியாசம் கிடையாது. மனதளவுல நம்ம சன்னியாசம் வந்து வீட்டிலேயே இருக்கலாம், தாராளமா இருந்து பகவான் இருக்கும்போது அதுதான் நமக்கு மோட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றார். சன்னியாசம் துறவு ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் சொல்றாங்க. அதோட ஆக்சுவல் டைட்டில் என்னன்னு, முடிவு துறவின் பக்குவம், துறவோடு பக்குவம். ஓகே. அவரது தெய்வீக அருள் அபைச்சரன் பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாத இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரியரின் போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் படிக்கிறோம். கொஞ்சம் இன்னைக்கு ஜாஸ்தி பார்க்கல. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நம்ம இது வரைக்கும் வந்தோம், இது வரைக்கும் படிச்சோம். கொஞ்சம் 3ல இருந்து படிக்கலாம், இங்க என்ன படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல என்ன நம்ம பார்த்தோம், 6வது இதுல முன்னாடி அது ஒரு கண்டினியூஷன் தான். இது பெஸ்ட் ஆஃப் தமிழ் படிக்கிறேன். பாரதர்களின் சிறந்தவனே, தியாகத்தை பற்றிய எனது முடிவை தற்பொழுது கேள். தியாகம்னா என்னது, இது இது அதான் சொல்லுவா இது சாரிட்டியில தியாகம்னா யாகம், யஜ்யம், தபசு இதெல்லாமா. அதை பத்தி நான் சொல்றேன் கேளு. என் முடிவை தற்பொழுது கேள். மனிதர்களில் புலி போன்றவனே, சாஸ்திரங்களில் 3 விதமான தியாகம் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதெல்லாம் இதுல என்ன சொல்ற, ஆக்ட்ஸ் ஆஃப் சாக்ரிஃபைஸ், இந்த மாதிரி யாகம் யஜ்யம்லாம் பண்றது எப்படி, சேரிட்டி அது 90 சேரிட்டி, அப்புறம் பினான்ஸ் தபம் இருக்கிறது, அதெல்லாம் எப்படி ஆர் நாட் டு பி கிவன் அப். என்னைக்குமே அதை வந்து கைவிடக்கூடாது. நான் வந்து ஒரு இது என்னது பலனை எதிர்பார்க்க கூடாதுன்னு, அப்ப நான் வந்து வேலையே பண்ணல, அப்ப வேலை பண்ணாதானே பலனை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு நினைப்பேன். இல்ல இல்ல, நமக்கு வந்து வேலை பண்ணிதான் ஆகணும். அதே போல பகவானுக்கு தொண்டு புரியதான் வேணும். அதுல இருந்து எதிர்பார்க்கறது தான் விடணும் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஆக்ட்ஸ் ஆஃப் சாக்ரிஃபைஸ், சேரிட்டி, பினான்ஸ், இது எல்லாமே தொண்டு புரியறது, தபம் இருக்கிறது, இந்த மாதிரி யாகம் யஜ்யம் பண்றது, இந்த ஜபம் பண்றது எல்லாமே கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். ஆர் நாட் டு பி கிவன் அப், தே மஸ்ட் பி பெர்ஃபார்ம்ட். நான் எதுக்கு இங்கிலீஷ் படிக்கிறேன். யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. நான் பெரிய ஆச்சாரியர் ஆயிட்டேன், எனக்கு நிறைய சீடர்கள் இருக்காங்க, அப்ப நான் இனிமே பண்ண வேண்டாம், அவள்லாம் பண்ணா அவளுக்கு டைம் பண்ணிட்டேன் அப்படி அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்மளும் பண்ணிட்டே இருக்கணும். அதுதான் வந்து தர்மம். அப்புறம் இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். நம்ம யாகமா இருக்கட்டும், யஜ்யமா இருக்கட்டும், ஒரு தானம் கொடுக்கறதா இருக்கட்டும், எதுவுமே நம்ம வந்து இதனால் எனக்கு என்ன கிடைக்குங்கிற அந்த எதிர்பார்ப்பு இல்லாம பண்ணணுமா. அந்த மாதிரி பண்ணோன்னு தான் நமக்கு வந்து பகவானுடைய அந்த என்ன அக்கர்மா லெவல்ல போயிட்டு இருக்கோம். எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா எகைன் நம்ம வந்து திரும்பி பிறப்பு இறப்பு சுழற்சியில வந்து விடுவோம். ஸோ எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். என்னது கடமை? நான் ஹியூமன் பீயிங்கா பிறந்திருக்கேனே, நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிறந்திருக்கேன். அதுவும் என்னது, ஹியூமன் பீயிங். நாட் ஓன்லி புழு பூச்சி இருந்தேன்னு அவளுக்கு தெரியாது. நம்ம ஹியூமன் பீயிங்கா இருக்கிறதுனால நமக்கு புத்தி இருக்கு, தெரியும், இதெல்லாம் பண்ணணும். எனக்கு வந்து என்னைக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன் பகவானுக்கு. ஸோ அந்த பகவானுக்கு நான் நன்றி சொல்லதான் வேணும், அது என்னுடைய கடமை. அப்ப அது வந்து இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். அப்புறம் என்ன பார்த்தோம், விதிக்கப்பட்ட கடமைகள் என்றுமே துறக்கக்கூடாது. நமக்கு ஒரு கடமை கொடுத்துருக்காங்கன்னா அது பண்ணதான் வேணும். அது ஹியூமன் பீங்கா, ஆன்மீகத்தை பார்த்தா ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கோம், பகவானை மறக்காம பகவானுக்கு தொண்டு புரியதான் வேணும். பாக்கி வாட் எவர் தென் பௌதிக சம்பந்தமா நம்ம நினைச்சாலும் அதெல்லாம் நம்ம வந்து பண்ணதான் வேணும். என்றுமே துறக்கக்கூடாது. ஆனால் மயக்கத்தினால் ஒருவன் தன்னுடைய கடமைகளை துறந்தால் அத்தகு துறவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. இதெல்லாம் என்ன பகவானா கிரியேட் பண்ணியிருக்காரு, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
எல்லாம் இனம் மேல் ஃபீமேல் சேர்றது, அவங்க வம்சம் இப்படி தழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு ஒரு இதா பேசுவா. சோ அவ வந்து இதில் பிலீவ் பண்ண மாட்டா. அந்த மாதிரி இருக்கிறவங்களையும் யாரு தமோ குணத்துல இருக்காங்க. ரஜகுணத்தில் இருக்கிறவங்க யாரு? எஸ், தொல்லை நிறைந்தவை என்று கருதியோ, ரொம்ப தொல்லை தரும். பாப்பா காலையில எழுந்துக்கணுமா, நான் 4:30 மணிக்கு மங்களாரத்து பார்க்கணும், நான் 4 மணிக்கு எழுந்துக்கணுமே, ஏன்னா ஃப்ரெஷ்ஷா நான் பாக்கணும், ஏதோ கொஞ்சம் வீட்டு வேலையை முடிச்சுட்டு நான் உட்காந்து பாக்கணும்னாக்கா எனக்கு 4 மணிக்கு எழுந்து தலை வெடிச்சே போயிடும்னு. தலை வெடிச்சிடும், அப்புறம் என்னெல்லாமோ வியாதி வந்துடும் அப்படின்லாம் சொல்லுவா. தன்னோட உடலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், உடலை இம்பார்ட்டன்ஸ், தனக்கு இம்பார்ட்டன்ஸ், செல்ஃப் பிட்டி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தொல்லை நிறைந்தவை என்று கருதியோ, உடல் அசௌகரியத்திற்கான பயத்தினாலோ விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பவன் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அத்தகைய செயல் துறவின் பலனை ஒருபோதும் வழங்க இயலாது. அந்த மாதிரி உள்ளவனுக்குலாம் துறவே கிட்டக்கே வராது. அவன் என்னதான் பண்ணாலும் அவனுக்கு துறவு என்னது, will not get மோட்சம். ஸோ நம்ம வந்து இந்த ரஜோகுணம் வேண்டாம், தமோ குணம் வேண்டாம், ரஜோகுணம் வேண்டாம். கிருஷ்ணா என்ன பண்ணமா, இந்த மாதிரி பண்ணோம். என்ன பண்ணோம்? இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். அப்ப இந்த மாதிரி இருக்கும். இந்த பிக்சரை பார்த்தா நம்ம புரிஞ்சிடும். எல்லாம் வந்து ஒரு பிராணி வந்து இந்த தண்ணியில அடிச்சுன்னு போறது, 2 பேர் பாக்குற ஹியூமன் பீங், ஆஸ் எ ஹியூமன் பீங். ஸோ அந்த ஒரு பிராணி இப்படி போறதே அது மாதிரி செத்து போயிடுமேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஒருத்தன் வந்து தன்னோட உயிரை கூடி பணையம் வைத்து அவன் வந்து அதை காப்பாற்றுறான். 350 நீ இறங்கு, நான் உன்னை பிடிச்சுக்கிறேன், நான் உன்னை இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வெள்ளத்துல இவன் ஹியூமன் பீங்ஸோட போயிடலாம் இல்லையா. அதனாலும் அது நம்மளை விட சின்ன பிராணியாச்சு, அதை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அதை காப்பாத்துறான். இதனால அவன் எதிர்பார்க்கிறான ஏதாவது, அப்புறம் அது வந்து செல்யூட் அடிக்கும் நம்மள, எந்த நேரமும் வாலாட்டு நம்மளை பார்த்தா ஒன்றும் கிடையாது. அவன் அந்த பிடிக்கிற பிடியில அதோட கழுத்தோ ஏதோ வலிச்சிருக்கும், வேணா கடிச்சிட்டு வேணா போகும். அதுக்கு தெரியாது காப்பாத்திருக்கான் அப்படின்னா தெரியாது. நம்ம நிறைய அந்த யூடியூப்லாம் கூட பார்க்கலாம், நெட்டில் அப்படி ஏதோ வலை சிக்கின்னு இருக்கு, இல்லை கழுத்துல நிற்குமா, ஒரு என்னது இது பானையில கழுத்து போட்டு இருக்கும், அதை கட் பண்ணி எடுப்பாங்க, பயந்துன்னு தான் எடுப்பாங்க. ஏன்னா அது பண்ணும்போது எங்கேயும் அதுக்கு ஹர்ட் ஆயிடுச்சுன்னா அது நம்மள கடிச்சிடும். அதுக்கு தெரியாது நம்மளை ஹெல்ப் பண்றேன்னா, அது இந்த பிராணிகளுக்கு எல்லாம் தெரியாது. ஒன்லி ஹியூமன் பீயிங் ஹஸ் காட் சச் அறிவு. அப்ப அந்த மாதிரி வந்து ஒரு செயல் பண்றோம், ஆனா அது எதிர்பார்ப்பின்றி நம்ம செய்ய வேணும். அதுதான் நம்ம கடமை என்று செய்ய வேண்டும். பிதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். இங்க இருக்கும் ரொம்ப முன்னாடி போயிட்டனும். எடுத்து எங்கேயோ முன்னாடி இதுக்கு போயிடுது. ஓகே, இதுதான் படிச்சிருக்கோம் ஆக்சுவலி. இதுக்கப்புறம் ரஜோகுணத்துக்கு அப்புறம் இது வந்துருக்கும். ஓகே. ஓ அர்ஜுனா, ஒருவன் தனது விதிக்கப்பட்ட கடமையை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக செய்து பௌதிக சங்கத்தையும் பலனுக்கான பற்றுதலையும் முழுமையாக துறக்கும் போது அவனது துறவு சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. பார்த்தேன் சத்துவகுணம் வரலையே அப்படின்னு. அப்ப எப்படி வந்து பௌதிக சங்கம், இன்னும் பௌதிகமா இன்னும் நம்ம வந்து பெனிஃபிட், இதனால என்ன கிடைக்கும், பௌதிகமா நமக்கு என்ன மெட்டீரியலி என்ன நமக்கு லாபம், எனக்கு அதனால மனிதர்களோட ஒரு சங்கம் கிடைக்குமா, ஒன்னும் எதிர்பார்க்க கூடாது. இது எல்லாமே மெட்டீரியல். மனுஷனோட ஒரு அன்பு கிடைக்கணும், மனுஷனோட ஒரு நட்பு கிடைக்கும், அதெல்லாம் கூட பௌதிகம் தான். அதனால அதெல்லாம் ஒன்னும் எதிர்பார்க்காம நமக்கு பகவானுக்கு நமக்கு தொண்டு புரியணும். அந்த மாதிரி ஒருத்தன் யார் இருக்கானோ எதிர்பார்ப்பின்றி அவன் வந்து சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ இதுல என்ன இதுதான் பார்க்கணும், இந்த ஸ்லைட்ல என்ன பார்க்கணும். 20 இது ரொம்ப ஸ்லோவா வருது, இப்படியே வச்சுருக்கேன். ஓகே, 18.7, 18.7, 18.8, 18.9 என்ன கொடுத்துருக்காங்க, பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ். அவன் வந்து அவனோட இதை பண்ண 18.7 வந்து அவன் வந்து டியூட்டி பண்றது இல்லை. ஏன், மாயில சிக்கின்னு இருக்கான். அப்ப அவன் என்ன மோட்ல இருக்கான், அறியாமை குணத்துல இருக்கான். 18.8 என்ன கொடுத்துருக்கான், அவனும் வந்து பிரிஸ்கிரைப் டியூட்டி பண்றது இல்லை, அவனோட கடமையை அவன் நிறைவேற்றுறது இல்லை. ஏன், ரொம்ப வந்து கடினமான இது செயல். பகவான் தொண்டு புரியறது தான் நாட் ஈஸி. ஏன், தினமுமே பண்ணிட்டு இருக்கிறவங்களும் ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் டே போகணும், கோயிலுக்கு போனோம்னாலே அப்பாடா, அது வரைக்கும் எப்போ கோயில் போய் சேர்ந்து எப்போ வீட்டுக்கு வந்து வீட்டு வேலை பண்ணா அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே கடினமா இருக்கும் அவனுக்கு. ஸோ கடினமா அது எல்லாமே எனக்கு உடம்புக்கு சேராது, இந்த மாதிரி எல்லாம் சொல்றவன் என்னது, ரஜோகுணத்துல இருக்கான். பேஷன், உணர்வு நிலையில இருக்கான். கடினமான கடமைகள், பயம் வேற, எனக்கு என்ன ஆயிடுமோன்னு ஒரு பயம். அப்புறம் 18.9 பிரிஸ்கிரைப் டியூட்டி பண்றான். யாரு, கடமை என்று பண்றான். யாரு, இதுல சத்துவகுணத்துல இருக்கிறவங்க பண்ணிட்டு இருக்கான். இதுதான் அந்த இது கொடுத்துருக்கு, சார்ட் மாதிரி கொடுத்துருக்கு. ஓகே, இதுல என்ன இப்ப படிக்க ஆரம்பிக்கலாமே. எஸ், யார் படிக்கிறீங்க? ஸ்டார்டிங்ல இருந்து பண்ணலாமா இல்ல எண்ட்ல இருந்து பண்ணலாமா? சுதந்திரா தேவி மாதை படிங்க, பின்னாடில இருந்து வரலாம். கிளியர் கேளா?
ஹரே கிருஷ்ணா. சுதந்திரா தேவி மாதாஜி இருக்க மாதாஜி, இருக்க மாதாஜி. படிங்க படிங்க. எல்லாரும் அவ்வளவா புக்கு வச்சுங்க. இது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலன்னா பகவத்கீதா அட்லீஸ்ட் ஸ்லோகா புக்காவது வச்சுங்க. அப்ப நம்பர் நான் சொன்னாலும் அதுல நம்ம வந்து படிக்கலாம். நானே வச்சிருக்கேன் பக்கத்துல. நத்வேஷ்டிய குஷலம் கர்ம குஷலே நானு ஜனுஷ் நானு சஜ்ஜதே தியாகி சத்வ சமாவிஷ்டோ மேதாவி சின்ன சம்சய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சம்சயஹன்னு முடிக்கணும். இருக்கு. ஆமாங்க மாதாஜி. சம்சய. ஹரிபோல் ஹரிபோல். அப்ப என்ன சொல்றாங்க, த இன்டெலிஜென்ட் ரினவுன்சர், யார் நல்ல புத்தி கூர்மையா வந்து துறவு மேற்கொண்டு இருக்கானோ, அந்த துறவு மேற்கொண்டு ஒரு பலனை எதிர்பார்க்காம சரியான வைஸ் பர்சன் சொல்லுவேன். அந்த மாதிரி இன்டெலிஜென்ட் பர்சன் என்ன பண்றான், situated in the mode of goodness, neither hateful of inauspicious work nor attached to auspicious work, has no doubts about work. அவன் என்ன பண்றான், எனக்கு வந்து இப்ப சேவை புரியும். இப்ப இதுல அந்த பிக்சர் காட்டிருக்கான், அதை எக்ஸாம்பிள் சொல்லலாம். இப்ப சேவை பண்ணணும்னா இப்ப இந்த இதுக்கெல்லாம் போவாங்க இல்லையா, இஸ்கான் கோயிலுக்கெல்லாம் முன்னா சேவை புரியும். இப்ப இருக்கிறது இந்த மாதிரி பாத்திரம் எல்லாம் தேய்க்கிறது, பிரசாதம் எல்லாம் விநியோகம் பண்ணிப்பா. அந்த பாத்திரம் எச்சில் பண்ண பிளேட்ஸ் எல்லாம் எடுக்கணும், அதெல்லாம் கழுவணும். கிச்சன் ஒர்க் இருக்கும், டாய்லெட் கிளீனிங் கூட இருக்கும். சேவாங்கன்னா எல்லாம் ஒரு இல்ல நான் பூ தான் தொடுப்பேன், அதுதான் நல்லது, பகவான் பக்கத்துல போறது பூ, அதான் நான் தொடுப்பேன், இந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டேன். நோ, அவன் சத்தகுணத்துல இருக்கிறவன் வந்து என்ன வேலை இருந்தாலும் பகவானுக்கு அர்ப்பணம் அப்படின்னு நினைச்சு அவன் பண்ணுவான். இன்ஆஸ்பிஷியஸ், நல்ல காரியம் இல்லை, எனக்கு அது பிடிக்கல, நல்ல காரியம் எனக்கு பிடிக்கும், பூ தொடுக்கிறது, பகவானுக்கு சந்தனம் இடுறது, பகவானுக்கு ட்ரெஸ் பண்றது, இதுதான் எனக்கு பிடிக்கும். அந்த மாதிரி அவன் சொல்ல மாட்டான். யாரு சத்தகுணத்துல இருக்கிறோம், அவனுக்கு ஒரு டவுட்டும் கிடையாது. எந்த வேலையான இருந்து பகவானோட வேலைன்னு சொல்லிட்டு அவன் அந்த மாதிரி எண்ணத்துல இருப்பான். சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருக்கும் புத்திசாலி துறவிகள் அமங்கலமான செயல்களை வெறுப்பதில்லை, மங்களமான செயல்களில் பற்றுக்கொள்வதும் இல்லை, செயலை பற்றி ஐயங்களும் அவர்களிடம் இல்லை. செய்யணும், கடமை, நான் செய்யறேன், அவ்வளவுதான். இதனால எனக்கு என்ன பயணம், யாரு என்ன பார்க்கலாம், செப்பல் ஸ்டாண்ட்ல எல்லாம் கூட நிற்பா. தட் டசன்ட் மீன் அவளுக்கு ஒன்னும் தெரியாது, அவன் புத்து ஒன்னும் அவனுக்கு ஸ்லோகம் தெரியாது, அதனாலதான் உள்ள எல்லாம் அவனுக்கு வேலை கொடுக்கல, அவன் செப்பல் எடுத்து வைக்க. அது செப்பல் எடுத்து வைக்கிறதுக்கு என்ன புத்தி வேணும் இல்லையா? ஆனா அது வந்து ரொம்ப பெஸ்ட் சேவா. செப்பல்லாம் இதெல்லாம் டிவோட்டியோட செப்பல்லாம் எடுத்து நம்ம அரேஞ்ச் பண்றான், திரும்பி கொடுக்குறான்னா தட் இஸ் சப்போஸ் டு பி த மோஸ்ட் பயஸ் சேவா. ஆனா ஒரு பக்தனுக்கு தான் அது வந்து புரியும். பாக்கி இது ஒரு பேரளவுல பக்தனா இருக்கிறவனுக்கு அது புரியாது. இது ஒரு அது ரொம்ப என்னது நீச், இந்த மாதிரி என்னது வேலை, தாழ்மையான வேலை, அந்த மாதிரி நினைப்பணும். அந்த மாதிரி கிடையாது. சிம்டம்ஸ் ஆஃப் ப்ராப்பர் ரெனன்சியேஷன், சரியான துறவின் அறிகுறிகள் என்னது, அறிவார்ந்த துறவி எப்படி இருப்பான், ஒருவர் நன்மை முறையில் இருப்பார். ஒன் ஹூ இஸ் இன் த மோட் ஆஃப் குட்னஸ். ஃபர்ஸ்ட் அவன் குட்னஸ் மோட்ல இருக்கான். அப்புறம் நெய்தர் ஹேட்ஃபுல் ஆஃப் இன்ஆஸ்பிஷியஸ் ஒர்க் nor attached to auspicious work, which means has no doubt about work. அப்படின்னா என்னது, சாதகமற்ற வேலையை வெறுப்பதும் இல்லை, அல்லது மங்களகரமான வேலையில் இணைக்கப்படவில்லை. அவன் மங்களமான வேலை தான் பண்ணுவேன், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. எந்த வேலை கொடுத்தாலும் அவன் பண்ணுவான். வேலை பற்றிய சந்தேகம் இல்லை. ஸோ குட்டியா இருக்கு. ஒருவன் யாரையும் அல்லது தன் உடலை தொந்தரவு செய்யும் எதையும் வெறுப்பதில்லை, சரியான நேரத்தில் சரியான இடத்தில் வேலை செய்கிறார். அப்புறம் என்னது, தொல்லை தரும் விளைவுகளுக்கு அஞ்சுவதில்லை. அப்போ உடம்பால உழைக்கணும், அந்த மாதிரி ஆட்டுக்கல்ல போட்டு அரைக்கணும்னாக்கா அரைச்சுட்டே இருப்போம். ஏன்னா அதுதான் அவனுக்கு சேவை கொடுத்துருக்கேன்னா அதான் பண்ணும். இல்ல பெருக்கணும் முழுகணும்னு குனிஞ்சு பண்ணணும்னா அது ரொம்ப உடலுக்கு அவனுக்கு முடியவே முடியாது. சரி, பிசிக்கலா வந்து அன்பிட்டா இருக்கிறவங்களும் ஓகே ஒரு மாதிரி முடியும். பட் அதெல்லாம் ரொம்ப ஒரு இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் எங்க வீட்டுல ஒரு விளக்கமாத்தே தூக்கினது கிடையாது. அங்க போயிட்டு நான் எப்படி தூக்குவேன், யார் என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரிலாம் உடம்புக்கு தொந்தரவு வரும், அந்த மாதிரி நினைக்க மாட்டான். ஒன்னும் அதெல்லாம் வந்து we will not consider. யாரு சத்துவகுணத்துல இருக்கிறோமோ சரியான துறவின் அறிகுறி இதெல்லாம் தான். தொல்லை தரும் விளைவுகளுக்கு அவன் அஞ்சுவதும் இல்லை. ஓகே, ஹரே கிருஷ்ணா. என்னது, எஸ், யார் படிக்கணும் நெக்ஸ்ட்? ஸ்ரீலட்சுமி மாதா படி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, ஸ்ரீலட்சுமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஓகே, லீலாவதி மாதா படிங்க. நஹி தேஹ ப்ருதா, சாரி மாதாஜி, நஹி தேஹ ப்ருதா சக்யம் த்யக்தும் கர்மாண்யசேஷதஹ யஷ்து கர்ம பலத்யாகி சத்யாகித்யபிதீயதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
it is indeed impossible for an embodied being to give up all activities. இது முன்னாடி நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட் பண்ணி வச்சுக்கோ. வீட்டுல பேசும்போது எல்லாம் பண்ணலாம், ஆனா மியூட்ல பண்ணா எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது. அது பை மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. இல்ல என்ன இது கொடுத்துட்டு, இட் இஸ் இன்டீட் இம்பாசிபிள் ஃபார் an embodied being to give up all activities. துறவு மேற்கொண்டு சும்மா உட்காரன்னா முடியாது. நம்ம அந்த இது எந்த சாப்டர்ல, அது 3rd சாப்டர்ல வருது, ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஒரு உடலை எடுத்துட்டு ஒரு ஆத்மா இருக்குன்னா அந்த உடலை வைத்து சும்மா இருக்க முடியாது. அவனுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கும். ஸோ நான் சும்மா மனதை மாத்திரம் கட்டுப்படுத்தி, எல்லாத்தையும் புலங்களை கட்டுப்படுத்தி மனதையும் கட்டுப்படுத்தி உட்கார்ந்து இருக்கேன்னா அது எவ்வளவு நேரம் தான் உட்கார முடியாது. நம்ம இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு ஜபமாலை எடுத்துட்டு ஹரே கிருஷ்ணா, அப்போ வாய் சொல்லதான் செய்யறது. வாயெல்லாம் கப்புன்னு எல்லாம் கிடையாது. வாயும் சொல்றது, கண்ணு மூடிந்து காதும் கேட்டுன்னு தான் இருக்கு. அந்த 2 செவி புலனும் சரி வாயும் சரி ஆக்டிவா தான் இருக்கு. மனதையும் நிலைத்து பகவான் எடுத்துனா அதே முடிய மாட்டேங்குது, நமக்கு எங்கேயோ போயிடும் இது. ஸோ அதனால ஒரு க்ஷணமும் நம்மளால ஒரு வேலை பண்ணாம இருக்க முடியாது. எம்போடிட் சோல், ஒரு சோல் வந்து ஒரு பாடிக்குள்ள இருக்குன்னா அது ஒரு வேலை செய்யாம புலன்கள் வேலைன்னா எனக்கு கை கால் வந்து மாத்திரம் இல்லை, எல்லா புலன்களும் உள்ள ஒடுங்கி இருக்கும். அந்த மாதிரி முடியவே முடியாது. It is indeed impossible for an embodied being to give up all activities. But he who renounces the fruits of action is called one who has truly renounced. ஆனால் பலனை எதிர்பார்க்காம ஒருத்தன் செய்யறான்னா அவன் வந்து அவனை வந்து நம்ம என்ன சொல்லலாம், துறவு மேற்கொண்டிருக்கான் அப்படின்னு சொல்லலாம். துறவுனா என்ன அர்த்தம்? ஒரு வேலையும் பண்ணாம பகவான் எடுத்து, வேலைன்னா என்னது, பகவான் இடத்தில் மனதை லயித்து அவன் என்ன வேலை பண்ணான்னு பரவாயில்ல, ஆனா பகவான் இடத்தில் மனதை லயித்து அவன் பண்ணணும். ஸோ அவன் தான் அந்த மாதிரி இருக்கிறவன் தான் வந்து என்னது, he is in a true renounced order. அவன் சரியான துறவு இதுல அந்த இதுல இருக்கிறாப்புல என்ன சொல்லுவா, துறவு ஸ்டாண்டர்ட். உடலை உடையவன் எல்லா செயல்களையும் துறப்பது என்பது உண்மையில் அசாத்தியம். ஆனால் செயலின் பலன்களை துறப்பவன் உண்மையான துறவி என்று கூறப்படுகிறான். எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ணுவாங்க, வீட்லயே இருப்போம், எல்லா ஆபீஸும் போவோம், எல்லாம் பண்ணுவோம். இல்ல என்னது ஆஸ் அ கிரகஸ்தா he will be doing எல்லா வேலையும் பண்ணுவோம், வேலைக்கும் போகணும், நான் சம்பாதிக்கணும். ஆனா மனதளவுல எப்படி இருப்போம், அவன் வந்து டோட்டலி சரண்டர்ட் சோலா இருக்கும். ஸோ அவன் அந்த மாதிரி இருக்கிறவன் தான் உண்மையான துறவி. வெளியிலையும் பார்த்தா வேஷத்தெல்லாம் பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது, தாடி இருக்காது, இது கமெண்டல் எல்லாம் இருக்காது. ஆனா அவனை வந்து துறவி சொல்லலாம், ஏன்னா மனதளவுல அவன் வந்து பகவான் புரியாது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. என்ன பண்ண முடியும், இது என்னோட லேப்டாப் இஸ் ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீலட்சுமி மாதாஜி வரலையானாக்கா புவனேஸ்வரி மாதாஜி நீங்க படிச்சுங்க. வரல புவனேஸ்வரி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அனிஷ்டம் இஷ்டம் மிஸ்ரம் திரிவிதம் கர்மணஹ பலம் பவத் யத் யாஹினாம் பிரேத்ய நது சமன்யாஷினாம் கம் கிவசித். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. For one who is not renounced, யார் ஆனா துறவு மேற்கொள்ளாமல் இருக்கிறார்களோ, the threefold fruits of action, desirable, undesirable and mixed. அந்த மாதிரி உள்ளவன் என்னது, பிடிக்கும் பிடிக்கல, ஆனா ரெண்டும் பிடிக்கும் செய்யும், ஆனா பிடிக்கும் இல்லை, அந்த மாதிரி கொஞ்சம் பிடிக்கும் கொஞ்சம் பிடிக்கும், அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து accrue after death. But those who are in the renounced order of life have no such result to suffer or enjoy. இந்த மாதிரி இருக்கும். எனக்கு யாரு துறவு மேற்கொள்ளலையோ அவனுக்கு எல்லாம் இதெல்லாம் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு அவனை கண்டா பிடிக்காது, எனக்கு இந்த பொருளை சாப்பிட பிடிக்காது, எனக்கு இந்த துணி பிடிக்கும், ஏதோ சம்திங் பிடிக்காது பிடிக்கும், அந்த மாதிரி இருக்கும். இல்லை பிடிக்கும் செய்யும் இந்த மாதிரி ரெண்டு இதுலயும் அவன் மிக்ஸாவும் இருப்பான். ஸோ இந்த மாதிரி 3 விதமா இதுல வந்து மாட்டின்னு விடுவான். ஸோ அதனால நான் துறவு மேற்கொள்றவன் இதுக்கெல்லாம் ஒன்றும் அஞ்சவே மாட்டான். இதனால அவனுக்கு ஈவன் ஆஃப்டர் டெத்து கூட, இப்போ இந்த பௌதிக இதுல இப்போ இந்த இருக்கிற லைஃப் மாத்திரம் இல்லை, ஈவன் ஆஃப்டர் டெத் ஆல்சோ he will have no இதுதான் வேணும் அதுதான் வேணும்னா கிடையாது, அந்த மாதிரி இருப்போம். இவர் தியாகம் செய்யாதவர்கள் தங்களது மரணத்திற்கு பின் விரும்புபவை விரும்பாதவை இரண்டும் கலந்தவை என 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரித்துக் கொள்கின்றனர். கர்ம வினை, நம்ம பண்ற எல்லாத்துக்கும் ஒரு வினை இருக்கும். இப்ப நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், இதோட ஏதோ வினை இருக்கும். நீங்க படிக்கிற நல்லதெல்லாம் படிக்கிறேன்னா அதோட வினை இருக்கும் இல்லையா. எல்லாத்துக்கும் எவ்ரி ஆக்ஷன் ஹஸ் காட் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன், சயின்ஸ்லேயே சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ தட் இஸ் கரெக்ட். அப்ப இந்த வினையெல்லாம் நம்ம வந்து இப்போ யாரு துறவு மேற்கொள்ளலையோ அவன் வந்து இது 3ஐயும் வந்து சந்திப்பான். எது விரும்புபவை விரும்பாதவை இரண்டும் கலந்தவை என்று 3 விதமான கர்ம வினைகளையும் சேகரித்துக் கொள்கின்றனர்.
ஆனால் அத்தகு இன்ப துன்பத்திற்கான பலன்கள் சன்னியாசிகளுக்கு கிடையாது. ஏன்னா அவன் இங்க இருக்கும் போதே ஒன்னும் அவனுக்கு வெரி சமத்துவத்துல இருக்கான், எல்லாமே ஈக்குவல். அந்த மாதிரி இருக்கும்போது அவனுக்கு வந்து ஒன்னும் இது வேணும் அது வேண்டாம் அந்த மாதிரி எல்லாம் ஒன்னும் இருக்காது. ஒரு நிமிஷம் சம்மரி. இப்போ வந்து பி செக்ஷனுக்கு வந்திருக்கோம். The conclusion of Sankhya and Vedanta. Actions directed by the super soul bring freedom from reaction. இவனை வந்து என்ன படிக்க போறோம்னாக்கா சாங்கியம் மற்றும் வேதாந்தத்தின் முடிவு என்னது, நம்ம என்னது பரமாத்மா தான், சூப்பர் சோல் பரமாத்மா இயக்கிய செயல்கள் எதிர்வினையிலிருந்து விடுதலையை கொண்டு வருது. அப்ப நம்ம என்ன செயல் பண்ணணும், பரமாத்மா திருப்தி பண்றதுக்கு தான். ஸோ அதை பண்ணும்போது என்னது, நமக்கு எதிர்வினை கிடைக்காது. அதுதான் தேர்ட் சாப்டர். திரும்பி எங்க போறோம், நம்ம தேர்ட் சாப்டர் தான் இதை ஆரம்பிச்சோம். அகர்மான்னு என்னன்னு படிச்சோம் நம்ம. அப்ப அதே தான் நம்ம இப்ப ரிவைஸ் பண்றோம். எந்த செயலும் பகவானை திருப்திப்படுத்தி அந்த மாதிரி பண்ணும்போது எதிர்வினைகள் வராது. இல்லாட்ட எல்லா ஆக்ஷனும் எதிர்வினை கொடுக்கும். ஆனா பகவானுக்கு திருப்திப்படுத்துற போல பகவானுக்கு தொண்டு புரிஞ்சு எல்லாமே பகவானை நினைத்து நம்ம பண்றோம். சாப்பிட்றதா இருக்கட்டும், அதுவும் பகவானுக்கு என்ன, ஒரு தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் பகவானுக்கு முதல்ல ஒரு கிளாஸ்ல தண்ணி கொடுத்து ஒரு நமஸ்காரம் பண்ண பாக்கி என்ன குடம்புடமா நம்ம குடிச்சாலும் சரி பரவாயில்ல, அது எல்லாமே நமக்கு இதாயிடும், எனக்கு பிரசாதமா மாறிவிடும். அதே போல எல்லா சாப்பாடா இருக்கட்டும், தண்ணியா இருக்கட்டும், ஃப்ளவர் ஆஃபரிங், எவ்ரி திங் எல்லாமே நம்ம வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு, அதுக்கு போட்டுக்கிற உடையா இருக்கட்டும், எனிதிங்னா எவ்ரி திங், நம்ம மூச்சுல இருந்து எல்லாமே பகவானுக்கு தான் சமர்ப்பணம். அந்த மாதிரி பண்ணும்போது அவன் எதிர்வினையை எதிர்கொள்ள மாட்டான். அப்புறம் வந்து என்ன பார்க்க போறோம், 13 இதேதான் இந்த கிருஷ்ணா சைட்ஸ் வேதாந்தா அண்ட் அனலைசஸ் ஆக்டிவிட்டிஸ். ஓகே, நம்ம உள்ள போய் படிப்போம். அதே தான் கொடுத்துருக்கு. 13 to 18 என்னது பார்க்கலாம். கிருஷ்ணா ஸ்ரீலட்சுமி மாதாஜி வந்துட்டீங்களா? படிச்சுட்டேன் மாதாஜி. எங்க படிச்ச? படிக்கவே இல்லையே. இப்ப படிக்கிறேன் மாதாஜி. இப்ப படிங்க. இப்ப படிங்க. இப்ப படிக்கிறேன். படி. பஞ்சைதானி மகா பாஹோ காரணானி நித்யோத மே நிபோதமே சாங்கே கிருதாந்தே புரோக்தானி கிருஷ்ணாந்தே புரோக்தானி சித்தாயே சர்வ கர்மணாம் சித்தையே சர்வ கர்மணாம். என்ன சொல்ற இதுல? ஓ mighty armed Arjuna, according to the Vedanta, there are 5 causes for the accomplishment of all action. 5 காரணங்கள். ஒரு வேலை பண்ணணும்னா நம்ம என்ன, நான் பண்ணினேன் நான் பண்ணலன்னு, நான்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் என்ன பண்ண வைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம், இதுக்கு முன்னாடி இப்போ இதுல சாப்டர்ல பார்த்தோம், முக்குணங்கள் நம்மள பண்ண வைக்கிறதுன்னு. இப்ப என்ன சொல்றாரு, இன்னும் இருக்கு டீட்டெயிலா பார்த்தோன்னா 5 ஃபேக்டர், 5 இது சேர்ந்து அது வந்து ஒழுங்குபடுத்தினாதான் நம்மளால ஒரு காரியமே பண்ண முடியுமா. நான் லேர்ன் ஆஃப் தீஸ் ஃப்ரம் மீ. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு வேதாந்தத்தின் படி 5 காரணங்கள் உள்ளன. இதெல்லாம் வேதாந்தம்னா என்னது, எல்லாம் இதுதான் என்னது, பிலாசபி தான். ஓகே, ஆனா அதுதான் ஃபேக்ட். பிலாசபின்னு வெறும் ஜம்பத்துக்கு மாத்திரம் நம்ம இது இல்லாம அது புரிஞ்சுண்டு ஞானத்தையும் வளர்த்துண்டு பக்தியும் காட்டணும். 5 காரணங்கள் உள்ளன என்று வேதாந்தத்தை கொடுத்திருக்கு. அது என்னது, அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். என்ன மாதாஜி? பாமினி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பாமினி மாதாஜி இருக்கா? பாமினி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் சப்ருதம் விவித சப்ருத சேஷ்ட தெய்வம் சைவ அத்ர பஞ்சமம். ஹரே கிருஷ்ணா. ஹரிபோ. வெரி நைஸ். The place of action என்னெல்லாம் இருக்கான்? ஃபர்ஸ்ட் உடல். ஒரு உடல் இருந்தாதான் வேலையை பண்ண முடியும். ஒரு ஆத்மா அப்படியே சுத்தி ஒரு உடல் இல்லாம இருக்குன்னா ஆக்ஷனே பண்ண முடியாது. அது ஒரு நாய் உடலோ, புழு உடலோ, பூச்சி உடலோ, ஒரு மரம் உடலோ, ஒரு மனித உடலோ வேணும். அந்த உடல்ல போனாதான் அதுல இருக்கிற கண்ணு, மூக்கு, காது, தொடுப்புலன் இதை வச்சு வந்து வேலை பண்ண முடியும். ஸோ இட் நீட்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன வேணும், அதுக்கு ஒரு பாடி வேணும். பிளேஸ் ஆஃப் ஆக்ஷன் அதுதான். அந்த ஒரு பிளேஸ், அந்த ஒரு இடத்துல உட்காந்து பண்ண முடியும். ஸோ ஒரு கார், ஒரு டிரைவர் இருக்கான், கார் ஓட்ட தெரியும், எப்படி ஓட்டுவோம்? ஒரு கார் வேணுமே, அந்த காருக்குள்ள உட்கார்ந்தா தானே அந்த டிரைவர் ஓட்ட முடியும். அது போலதான் இது வந்து நமக்கு வந்து 18 days கோர்ஸ் சொல்லுவான், கார் அண்ட் டிரைவர் இதுதான். ஆனா ஃபுல்லா அதை நம்பவும் முடியாது.
ஏன்னா அந்த டிரைவர் என்னது ஒரு சாய் குடிக்கிறதுக்கோ என்னக்கோ வெளியில போவோம், திரும்பி வரும் அந்த காருக்குள்ள ஓட்டுறதுக்கு. ஆனா இந்த சோல் அந்த மாதிரி வராது. ஒரு பாடியில வெளியேறி எடுத்துனா அது வேற ஒரு பாடிக்கு தான் போகும், அதே பாடியில வராது. அந்த பாடியை அழுகி போயிடும். ஸோ அதனால ஃபுல்லாவே அதை நம்ப முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் ஜஸ்ட் அதனால பௌதிக விஷயத்த வந்து எக்ஸாம்பிள் எடுத்தோம்னா ஒரு மாதிரி கொஞ்சம் புரிய வரும். அதனால தான் அந்த மாதிரி சொல்லுவா. வேற ஏதோ ஒரு இது கூட இருக்கே, அந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸாம்பிள் நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த பிளேஸ் ஆஃப் ஆக்ஷன் என்ன வேணும், முதல்ல ஒரு இடம் வேணும். இப்போ இங்க என்ன பார்த்தோம்னா நம்ம பிக்சர்லாம் நல்லா ஒரு நமக்கு இன்னும் புரியும். ஒரு லேடி இருக்கா, அவ வந்து வியாபாரம் பண்றா, துணி வியாபாரம் பண்றான்னு நினைக்கிறேன். அப்ப அதுக்கு என்ன வேணும், அவளுக்கு ஒரு இடம் வேணும். இந்த துணியெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து ஒரு இடம் வேணும். வியாபாரம் பண்றேன்னு கையிலேயே வச்சுன்னு பண்ண முடியாது. கையில வச்சாலும் ஒரு கையாவது வேணுமே, கையில வச்சுக்கிறது. ஏன் இப்ப நிறைய பேர் பார்த்துருக்கேன், கையிலேயே துணி இதெல்லாம் வச்சுலேயே விற்பா. ஏன் அவங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு. இருந்தாலும் ஒரு கையின்னு ஒரு இடம் இருக்கேன், அது வச்சுக்கிறதுக்கு அந்த துணியெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணுமே, அந்த மாதிரி. ஸோ ஒரு இடம் வேணும். அப்புறம் என்ன வேணுமா, இந்த பர்ஃபார்மர், யார் இதை விற்கிறாங்களோ, இப்போ செயல் புரியறாங்களோ அவர் வேணும். இப்ப நம்ம பாடியில என்னது, சோல். இடம் வேணும், பாடி இருக்கு, அது வேலை பண்றதுக்கு என்னது, சோல். அந்த சோல் ஆக்டிவா இருந்தா தானே பண்ண முடியும். சோல் எப்பவுமே ஆக்டிவ் தான், அது இருக்கணுமே. சோல் இல்ல, வெறும் பாடி இருக்கு, ஆக்டிவா இருக்குமா, இல்லை. இட் வில் பி டெட் பாடி. அந்த பாடி வேணும், அந்த பாடிக்குள்ள சோல் வேணும். ஹூ இஸ் அ பர்ஃபார்மர், அவர் தான் வந்து செயல் புரிபவர். அதே போல இங்க எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா துணி கடை வியாபாரம் இருக்கு, இங்க காட்டிட்டாங்க ஒரு பெண்ணாட்டி, அவளும் வேணும். அவ வெறும் துணியை வச்சுட்டு உங்களுக்கு வேணுங்கிறது எடுத்துட்டு பைசா வச்சுட்டு போனா யாரும் பண்ண போறா முடியாது. அவ இருந்து ஒரு துணியா காட்டணும், இது ஒரு இந்த கலர் வேணுமா, அது வேணுமா, எவ்வளவு பெருசு வேணும், ஜரிகை வேணுமா, அது இதுன்னு சொன்னாதான் வந்து வியாபாரம் நடக்கும். ஸோ பர்ஃபார்மர் வேணும். அப்புறம் என்னது, இந்த வேரியஸ் சென்சஸ், கண்ணால பாக்குறாங்க, கலர் கையால தொட்டு பாக்குறாங்க, தொடுப்புலனாலும் தொட்டு பாக்குறாங்க அந்த துணி என்னது அப்படின்னு. அப்புறம் என்ன இருக்கும், ஏதாவது இருக்கும் டிசைன், அது இது கலர், பயங்கர துணி கடையில போச்சுனாக்கா தெரியும் இல்லையா, லேடிஸ் எல்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி. ஸோ வேரியஸ் சென்சஸ் எல்லாம், காது கண், அவ ஒரு ரேட்டு சொல்லுவா, நம்ம அதை கேட்டுப்போம், நம்ம ஒரு ரேட் சொல்லுவோம், அதை புரிஞ்சுப்பாங்க, இல்லை இல்லை டிஸ்கவுண்ட் அது இதுன்னு. அப்போ வேரியஸ் சென்சஸ் ஆர் இன்வால்வ். அப்போ நம்ம உடல்ல என்னன்னாக்கா அந்த ஆத்மாவுக்கு வந்து ஒரு இடம் வேணும், உடல் வேணும், ஆத்மாவும் பர்ஃபார்மர் யாரு, ஆத்மாவும் வேணும். அப்புறம் என்னது, வேரியஸ் புலன்கள், கண்ணாலையும் அது வந்து வேலை செய்யறது, பார்க்கணும், காதாலையும் வேலை செய்யறது, கேட்கணும், இந்த மாதிரி எல்லா புலன்களையும் வேலை பண்ண வைக்கிறது, வேலை பண்ணணும். ஸோ திஸ் இஸ் தேர்ட் ஃபேக்டர். என்னது, ஃபர்ஸ்ட் பாடி, அப்புறம் பர்ஃபார்மர், அப்புறம் வேரியஸ் சென்சஸ், அதுவும் இன்வால்வ்டு. ஒரு வேலை பண்றதுக்கு இந்த மூணும் இன்வால்வ். அப்புறம் நான் 5 சொல்லியிருக்கா, இது 3 ஆயிடுது. 4வது என்னது, த மெனி டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் எண்டவர். திரும்பி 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 செய்யணும். அப்பதான் ஏதோ ஃபர்ஸ்ட் படிச்சோம் வந்துடுத்து சான்ஸ்கிரிட், இந்த ஸ்லோகா வந்துட்டு முடியறதா இல்லையே, எவ்வளவு வாட்டி படிக்கிறோம், பிரணத்தி எவ்வளவு வாட்டி படிக்கிறோம். இப்போ தப்பா வருதுனாக்கா என்ன அர்த்தம், இன்னும் படிக்கணும்னு அர்த்தம். அப்ப எவ்வளவு வாட்டி முயற்சி பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ இந்த துணி வியாபாரத்துல அது கம்பேர் பண்ணணும். அப்படிதான் ஏதோ துணி கட்டணும், ப்ளூ கலர் சாரி வேணும், ஓதா இது வாங்கிட்டு போயிடுவாங்க. இல்ல இது போல வேற டிசைன் காட்டுங்க, இது ஒரு பார்டர் வேற கலர், ஒரு ஜரிகை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அலக்கழிப்பா இல்லையா. அந்த மாதிரி வந்து நிறைய ஒரு முயற்சிகள், அந்த மாதிரி முயற்சி பண்ணணும். அண்ட் அல்டிமேட்லி 5வது ஃபேக்டர் என்னது, அல்டிமேட்லி சூப்பர் சொல், பரமாத்மா திருப்தி ஆகணும். பரமாத்மா எஸ் சொன்னாதான் அந்த காரியமே நிறைவேறும். பரமாத்மா உள்ள இருக்கார், எல்லாம் பார்த்து சாட்சியா தான் இருப்பார், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பார். நம்ம கெட்டது பண்ணாலும் சரின்னு தான் சொல்லுவார், அதெல்லாம் வந்து நிறுத்த மாட்டார். நல்லது பண்ணாலும் சரி, கெட்டது பண்ணாலும் அவரோட கிரீன் சிக்னல் இருந்தாதான் அந்த வேலையை முடிவு பெறும். அப்போ அது வந்து 5வது என்னது, லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட், அல்டிமேட்லி த சூப்பர் சோல், பகவான் பரமாத்மா ரூபத்துல இருக்கிற அவரோட சாங்ஷன் வேணும். அவர் சாட்சியா இருக்கார், அவரோட வந்து அனுமதி இல்லாம நம்மளால ஒரு வேலை பண்ணி முடிக்க முடியாது. தீஸ் ஆர் த 5 ஃபேக்டர்ஸ் ஆஃப் ஆக்ஷன். செயலுக்கான இடம், தட் இஸ் உடல், செய்பவன் 2வது, செய்பவன், பல்வேறு புலன்கள் 3வது என்னது, பல்வேறு புலன்கள் வந்து இதுல இன்வால்வ்டா இருக்கணும். அப்புறம் பலதரப்பட்ட முயற்சிகள், நிறைய வாட்டி அதை வந்து இது ட்ரை பண்ணி அப்புறம் ஒரு காரியம் முடியாது. இறுதியாக பரமாத்மா. இவையை செயலுக்கான 5 காரணங்கள் ஆகும். முன்னாடி படிச்சிருக்கோம் எந்த சாப்டர், 13 சாப்டர் படிச்சோம். பட் இதுல வந்து ரிவிஷன் தான், இது எல்லாமே ரிவிஷன் தான். மேபி நம்ம மறந்துருக்கலாம். இப்போ இதுவும் திரும்பி அதே தான் கொடுத்துருக்கு. ஒரு ஃபேக்டரி, அவங்க எப்படி வேலை பண்றாங்க அதே கொடுத்துருக்கு. யார் படி ஒரு ரவுண்ட் ஆயிடுத்துல வாமி மருந்து படிச்சா. இப்ப சுந்தரா நான் படிக்கணும் மாதாஜி. அதான் நீங்க தான் படிக்கணும். शरीर वांग मनोपीर्य कर्म प्रारपते नरः न्यायं वा विपरीतं वा पंचैते तस्य हेतवः. हरे कृष्ण माताजी. பஞ்சாயத்தேனாக்கா 5 என்ன சொல்றாரு, வாட் எவர் ரைட் ஆர் ராங் ஆக்ஷன் a man performs by body, mind or speech is caused by these 5 factors. சொன்னேன் இல்லையா, பரமாத்மா இருக்கார், அவர் நம்ம நல்லது பண்ணாதான் அலோவ் பண்ணுவார், கெட்டதான் நோ பண்ணாதேன்னா சொல்ல மாட்டார். Why should he teach us? நமக்கு தெரியும், ஒரு திருடனுக்கு திருடுறேன்
தெரியும். அதனாலதான் அவன் முகமுடி போட்டுக்கிறான், ராத்திரி திருடுறான், யாரும் என்ன கண்டுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு முகமுடி எல்லாம் போட மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் அவன் பண்ற செயல் வந்து தப்புன்னு. தைரியமா இந்த காலம் அப்படியே ஆயிடுத்து வச்சுக்கோ. இந்த காலம் கலியுகத்துல எப்படி பகல் கொள்ளை பகல் கொலை எல்லாமே நடக்கிறது. ஐ டோன்ட் கேர் அப்படிங்கிற போது அவன் வந்து ஏதோ போதையில இதை வந்து சதக்கு குத்தினா, இவ்வளவு வாட்டி குத்தினா அப்படின்லாம் பேப்பர்ல எல்லாம் வரும்போது எனக்கு அதிசயமா இருக்கு. எப்படி மனசாட்சியோட அவன் பண்றான். அவனுக்கு அந்த பிளட்டை பார்த்தா நம்ம எல்லாம் மயங்கி விழுந்துருவோம். அது சதக்குன்னு குத்துறானா எப்படி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நிறைய நியூஸ் எல்லாம் வருது. கலியுகத்துல எல்லாம் ஓப்பனாவே வந்து டெக்காய்டி எல்லாம் நடக்கிறது. பட் இன் ஜென்ரல் எப்படின்னா, நம்ம என்ன வேலை பண்ணாலும் பகவான்ல அதை வந்து நிறுத்த மாட்டார். உனக்கு கெட்ட செயல் பண்றியா, பண்ணு, அனுபவிச்சுக்கோ, அதோட என்ன அனுபவம் என்னது, அதோட என்ன பனிஷ்மெண்ட்டும் உனக்கு கிடைக்கும். நல்லது பண்றியா, ஓகே பண்ணு, அதுக்கு உள்ள நல்ல பலன்கள் கிடைக்கும். தீயது பண்ணா கெட்ட பலன்களும் கிடைக்கும். ஆனா பகவானோட சாங்ஷன் இம்பார்ட்டன்ட். அதுதான் இதை கொடுத்துருக்கு. வாட் எவர் ரைட் ஆர் ராங் ஆக்ஷன் அ மேன் பெர்ஃபார்ம்ஸ் பை பாடி. கையால நம்ம உடம்பால மாத்திரம் இல்ல, மனசாலையும் நம்ம வந்து எவ்வளவு பேரை நம்ம அவனை ஒரு இது என்ன வழி பண்ணாம நம்ம விட மாட்டேன் அப்படின்னு மனசாலேயே ஒருத்தனை வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி. அண்ட் ஸ்பீச், வாயாலையும் கொடூரமான சொற்கள் எல்லாம் சில பேரை துன்புறுத்துவா. அந்த மாதிரி என்ன பண்ணாலும் என்னது இஸ் காஸ்ட் பை தீஸ் 5 ஃபேக்டர்ஸ். நாட் ஒன்லி கையால செயல் புரியறது, எல்லாமே மனதாலையும் சொற்களாலையும் என்ன நம்ம பண்றோம், இந்த 5 ஃபேக்டர் இருந்தாதான் முடியும். மனிதன் தன்னுடைய உடல், மனம் அல்லது வார்த்தைகளால் நல்லதோ கெட்டதோ எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு இந்த 5 காரணங்களாகும். இந்த 5 இருந்தாதான் அது வந்து ஒரு வேலை, ஒரு செயல் புரிய முடியும். மாதாஜி ஒரு 8 கால் அதான் சொல்வீங்களா? ஆயிடுத்தா 8 கால்? 8 ஆயிடுச்சு மாதாஜி. ஆயிடுத்தா? இப்ப மணி எவ்வளவு? கரெக்டா 8 மாதாஜி. ஓ கரெக்டா 8 தானா? ஓகே ஓகே. 8:13 கரெக்டா. இங்க 2:43 காட்டுறது. ஓகே. இல்ல எனக்கு ஜஸ்ட் ஒரு ஜட்மெண்ட் தான். சிலப்போ நான் இப்படி கவுண்ட் பண்ணிட்டே இருப்பேன். இப்போ 5.5 hours டிஃபரன்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ கூட நம்ம இந்த கிளாஸ் வரதுக்கு முன்னாடி கூட நாம என்ன நினைச்சிட்டேன்னா லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு 17 காட்டிட்டு, எத்தனை மணி இங்க 7:17 சாரி 1:17 அப்படின்னா நம்ம இதுல என்னது 7:17 அப்படி. அச்சோ 17 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. இனிமே நாம வந்து எனக்கு ரொம்ப இதுதான் எனக்கு தெளிவா தான் பண்ணும். எழுதி முடிக்கும் போதே எனக்கு ஆல்மோஸ்ட் 2 லைன் எழுதி என்ன கொஞ்சம் வரதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் என்னோட கிளாஸ் முடிஞ்சிருக்கு. என்னோட பக்தி வைபவோட பக்தி விருக்ஷா கிளாஸ் முன்னாடிலாம் ஃப்ரைடே இருந்தது. இப்பெல்லாம் அவளுக்கு சௌரியம் இல்லை டிவோட்டிஸ்க்கு அப்படின்னு டியூஸ்டே பண்ணிட்டோம். ஸோ அது முடிச்சுட்டு ஐயோ கொஞ்சம் முடிஞ்சு ஒரு ஏதோ வேலை பண்ணி வரதுக்குள்ள பார்த்தா டைம் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்புறம் திரும்பி கவுண்ட் பண்றேன். இல்ல இன்னும் இருக்கு 10 நிமிஷம் இருக்கு, 7 நிமிஷம் இருக்கு அப்படின்னு. ஓ இல்லையா நான் லேட்டா இல்லையா அப்படின்னு அப்படி சமாதானம் வச்சு. இன்னும் அந்த ரெஜிஸ்டர் ஆக மாட்டேங்குது. முன்னாடி டைம் இப்படி இல்லை. நான் முன்னாடி வரும்போது 4 மாசம் இருந்தேன். அப்போ எழுதியே வச்சுட்டேன். இங்க உள்ள டைம் இது, இங்க அப்புறம் இந்தியா டைம் இது, அதை பார்த்துன்னு. இப்ப நம்ம ஃபியூ டேஸ்க்கு தானே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நான் கேர்லெஸ்ஸா இருக்கேன். ஆச்சு அடுத்த வாரம் வந்துடுவேன். அடுத்த வாரம் வியாழக்கிழமை என்னோட ரிட்டர்ன். நம்மளோட அதுக்குள்ள முடிஞ்சிடும், 18 days முடிஞ்சிடும். அப்புறம் நம்ம அங்க வந்துட்டுன்னா லெவல் 3 ஆரம்பிச்சுவேன். ஓகே. ஏன்னா அது அட்லீஸ்ட் இந்த ஒரு சிக்கல் இருக்காது எனக்கு. லேப்டாப் சரியா ஒர்க் பண்ணும். ஓகே. இங்கேயோ போயிடுச்சு டாபிக். 18.16 படிச்சு நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. தத்ரைவம் சதி கர்தாரம் ஆத்மானம் கேவலம் துயஹ பஷ்யத் யக்ருத புத்தித்வான நச பஷ்யதி துர்மதி. இதுக்கு முன்னாடி அந்த ஸ்டெப் இது நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா நான் எப்பவுமே ஐ லைக் டு see the பிக்சர் இன்னும் நல்லா புரியும். ஒரு ஃபேக்டரி இல்லையா, ஒரு ஃபேக்டரி வேறொரு பிக்சர் கூட ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. ஃபேக்டரி ஒரு போடுறான் அப்படின்னா என்னது, அதுல வந்து ஆளுகள் வேணும் இல்லையா, ஒரு இடம் வேணும். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபேக்டரினா ஏதோ ப்ரொடியூஸ் பண்ணும், ஏதோ இது பண்ணும், அதுக்கு ஒரு இடம் வேணும், அதுக்கு மெஷின் எல்லாம் போடுவாங்க. அப்புறம் இந்த செய்யறதுக்குரிய மனிதர்கள் வேணும் இல்லையா, அப்ப அந்த லேபரர்ஸ் வேணும். அதுக்கப்புறம் என்னது, 3வது புலன்கள். எஸ், கண்ணால காதால அது எவ்வளவு சைஸ், ஒரு ஒண்ணு இல்ல ஒரு மூடி, அது கரெக்டா திருகு, அந்த கரெக்டா அந்த திருகுல உட்காரணும். எவ்வளவு ஒரு மைன்யூட் இது இல்லை அந்த கால்குலேஷன்லாம். அது கொஞ்சம் இசுகு பிசுகா எடுத்துனா ஒழுங்கா மூடாது, திருகிட்டே இருக்கும், போச்சு. அது அந்த லாட்ல எவ்வளவு ப்ரொடக்ஷன் வச்சு எல்லாம் வேஸ்ட் ஆயிடும். கம்பெனி யாரெல்லாம் நடத்துறாங்களோ அவங்களுக்கு தெரியும், இல்ல யாரு அந்த ஃபேக்டரியில ஒர்க் பண்ணவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப கேரிங்கா அந்த மாதிரி பண்ணணும் நம்ம.
கொஞ்சம் கூட எசிடிக் எடுத்தோன்னா என்ன லிக்விட் தானே இருக்கும் இல்லையா பாட்டில்ல, எல்லாம் லீக் ஆயிடும். அப்புறம் யார் வாங்குவா? அந்த போயிடும், அது ஃபுல்லா வந்து அந்த ஆர்டர் கொடுத்தா எல்லாம் போயிடும். ஸோ அது கரெக்டா புலன்கள் எல்லாம் நம்ம கால்குலேஷன் எல்லாம் கரெக்டா இருந்தது. புலன்கள் ஃபர்ஸ்ட் என்ன பார்த்து வேணும், இடம் வேணும், அப்புறம் மனிதர்கள் வேணும், அதை செய்யறதுக்குள்ள மனிதர்கள் வேணும், அப்புறம் புலன்கள், எல்லா புலன்களும். அப்புறம் சரி ஒரு வாட்டி பண்ணோம்னா சக்சஸ் ஆயிடுமா? இல்லையே, ஒரு வாட்டி பண்ணுவோம், இல்ல ரொம்ப பெருசா ஆயிடுது, அப்புறம் கொஞ்சம் சின்னதா பண்ண உள்ளே போறது இல்ல, மூட மாட்டேங்குது. ஒரு பாடி ஒரு மூடியை பத்தி நான் சும்மா ஒரு சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிள். இல்ல ஒரு துணியா இருக்கட்டும், அந்த தறி சரியில்லை, எங்கேயோ போயிடுது, ஒரு இழை எப்படியோ போயிடுதுன்னா அந்த ஃபுல் லாட்ல அந்த துணி எல்லாமே வேஸ்ட். இந்த மாதிரி வந்து பலதரப்பட்ட முயற்சி பண்ணி அப்புறம் பரமாத்மாவோட சாங்ஷன் இருந்தாதான் அவன் வந்து ஒரு வேலையே பண்ணி முடிக்கிறான். இந்த இதுல அவ்வளவா சரியா தெரியல, ஒரு ஃபேக்டரி போட்டு வேற ஒரு பிக்சர்ல அது இருந்தது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதுதான் எனக்கு வந்து அது ஸ்லோகா சொன்ன மறந்து. எஸ், இப்ப மாதாஜி படிச்சது என்னன்னா, ஹரே கிருஷ்ணா, இது என்னது, therefore one who thinks himself the only doer, அதனால நான் பண்ணினேன், நான் படிச்சேன், நான் என்னால முடிஞ்சது எல்லாம் சொல்றேன், அது வேண்டாம். அந்த கர்வம் வேண்டாம். மெயினா என்னது, நல்லத்தனமா தான் நம்ம நினைக்கிறோம், ஆனா அது வேண்டாம். உன்னால எல்லாம் நீ தனியா இண்டிபெண்டா ஒண்ணும் பண்ணல. நீனா என்னது, ஒரு ஆத்மாவை நினைச்சு பாடி கூட என்னது, அந்த ஆத்மா அந்த பாடியை யூஸ் பண்ணதுனால தான், அந்த ஆத்மா வெளியில போயிட்டு அந்த பாடியெல்லாம் என்ன பண்ண முடியும்? அப்ப நான்கிறது யாரு? நான்கிறது ஆத்மா தான். அந்த ஆத்மா நம்ம வெளியில வச்சுட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஆத்மா எடுத்துட்டு வெளியில வச்சேன், இந்த பாடியால ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த ஆத்மா உள்ள இருக்கு, அதனால கையால பண்ணேன், காதால கேட்டோம், வாயால சொன்னேன். இப்ப பெருமை அடிச்சுக்கிறோம், என்னத்துக்கு அடிக்கணும்? ஒண்ணுமே இல்லை. அப்புறம் என்னது, இது இடம் வேணும், அந்த இடம், அதான் இது எல்லாமே 5 ஃபேக்டர் இருந்தாதான் ஒரு வேலை முடிஞ்சு. அப்ப நம்மளா நான் பண்ணினேங்கிற அந்த இதுக்கு அர்த்தமே கிடையாது. அந்த ஒரு இது அபிமானம், இது அகங்காரம்னா வேண்டாம். Therefore one who thinks himself the only doer, நான் மாத்திரம் தான் அதை எல்லாத்தையும் பண்ணி முடிச்சேன்னு இல்லவே இல்லை. இந்த 5 ஃபேக்டர் இருந்தாதான் பண்ண முடியும். Not considering the 5 factors is certainly not very intelligent and cannot see things as they are. அவன் அந்த மாதிரி வந்து எண்ணாமல் நான் தான் பண்ணேன் அப்படின்னு நினைச்சா அவன் கரெக்டான இன்டெலிஜென்ட் மேன் இல்லை. அவனுக்கு சரியா வந்து புரிதல் இல்லை. இதை வந்து கரெக்டா பகவத்கீதால கரெக்டா கொடுத்துருப்போம். யாரெல்லாம் பகவத்கீதா படிக்கிறாளோ இதை பத்தி ஒரு ஞானம் இருக்கும். இல்ல அவன் இல்லைன்னா அவன் நினைச்சுப்பா நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். சோ எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியும். தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. அந்த மாதிரி இருக்கிறவன் இஸ் நாட் அன் இன்டெலிஜென்ட் பர்சன். இது அதே தான் கொடுத்துருக்கு, போட்டிருக்காங்க, படிக்கணும். These 5 causes, இந்த 5 காரணங்களும் இணைந்து ஒவ்வொரு செயலும் செய்கின்றன. என்னெல்லாம்? ஒரு வந்து இடம் வேணும், பிளேசஸ் ஆஃப் ஆக்ஷன். ஒரு பாடி, நமக்கு பாடி வந்து என்ன, சோலை பத்தி படிக்கணும். பாடி நம்ம என்ன வேணா எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இது பௌதிகமா நம்ம அந்த எக்ஸாம்பிள் எடுத்தா ஈஸியா புரிய எடுத்துக்கலாம். அப்ப இது வந்து செயல்படுறதுக்கு ஒரு இடம் வேணும். அப்ப நமக்கு ஆத்மாக்கு என்ன வேணும்? ஒரு உடல் வேணும். அப்புறம் என்னது, இங்க எப்படி வருதா, சோல், இங்க இப்படி உள்டா போடுறது சோல். அப்புறம் என்ன வேணும்? பண்ணு செயல் புரிபவர் யாரு? த டூவர். யாரு அது டூவர்? ஆத்மாதான். ஆத்மாதான் அது எல்லாமே பண்ண வைக்கிறது. அந்த ஒரு கார் டிரைவர் மாதிரி. அவன் டிரைவர் உட்கார்ந்தா கார் போயிடுமா? போகாது. அவங்க எப்படி ஸ்டியரிங், அது என்ன சாவி, ஆட்டோமேட்டட் மெஷினா இல்ல சம்திங் வாட் எவர், கார் ஓட்டுறவனுக்கு தெரியும். அது பண்ணினாதான் அது இயங்கும். அவன் உட்கார்ந்ததுனால கார் போகாது. அவன் அது வந்து இயங்க வைக்கிறதுக்கு அந்த சோல் வேணும். இந்த பாடியில உட்கார்ந்து அந்த சோல் இயங்க வச்சாதான் அந்த பாடியெல்லாம் வந்து ஆக்டிவா இருக்கும். இந்த பாடியை உபயோகப்படுத்துறது. ஓகே. அப்புறம் என்ன வேணும்? சென்ஸ். நிறைய வந்து புலன்கள், சென்ஸ், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆஃப் ஆக்ஷன், உணர்வுகள், செயல் கருவிகள், காது, கண்ணு, மூக்கு எல்லாம் செயல்படணும். அப்புறம் என்னது? 4th, எண்டவர்ஸ் ஆர் எஃபர்ட்ஸ். எவ்வளவு வாட்டி பண்ணணும், இந்த ஸ்லோகமே பார்க்கலாம். நம்ம எவ்வளவு வாட்டி இந்த ஸ்லோகம் படிக்கணும், எவ்வளவு வாட்டி பண்ணும்போது இப்போ ஒரு மாதிரி 18th சாப்டர் வரும்போது நமக்கு ஒரு மாதிரி நல்லா படிக்க வருது. இப்போ அடுத்த வரும் 11th 3 இன்னும் நல்லா இருக்கும். எல்லாரும் அட்டென்ட் பண்ணோம்னா 11th 3 டோன்ட் மிஸ் அட் ஆல். எல்லாரும் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கறவங்க நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு ஸ்டூடெண்ட் வேணும், அதனால இல்லை. இது என்னதுனாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப பகவத்கீதா ஒரு ஃபார் த டைமிங் அதை ஒதுக்கி வச்சு நம்ம உபனிஷத்லாம் படிக்கிறோம். அப்புறம் என்னது, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், அந்த ஸ்லோகாலும் நல்லா இருக்கும். இப்போ பலதர முயற்சி பண்ணாதான் நம்ம வந்து ஒரு காரியமே சக்சஸ் ஆகும். முயற்சி அல்லது முயற்சிகள் அது பண்ணணும். அப்புறம் கடைசியில யாரு? கடைசியில இல்லை, அவர் தான் பிரதானம். இருந்தாலும் இதெல்லாம் பண்ணா ஆயிடுத்தா காரியம் இல்லை. பரமாத்மாவோட இது வேணும், கிரீன் சிக்னல் வேணும். பரமாத்மா நம் செயல்பாடுகள் அனைத்தும் அவருடைய விருப்பம் இல்லை அனுமதியை பொறுத்தது. அவர் விரும்பினால் நடக்கும், அவர் விரும்பவில்லை என்றால் நடக்காது.
ஸோ இதெல்லாம் பண்ணேன்னு இன்னும் நடக்கலைன்னா ஏன்னா பகவான் வந்து இன்னும் நமக்கு வந்து சாதகமா எஸ்ன்னு சொல்லலை. அதுக்கு என்ன அர்த்தம்னா உடனே பாத்தியா இனிமே நான் இவ்வளவுலாம் வழக்கேத்தினேன், இவ்வளவுதான் கோயில் போனேன், இவ்வளவுதான் ஜபம் பண்ணேன், ஒன்னும் யூஸ் இல்லை. நோ, அதுக்கு இன்னும் நான் தகுதி பெறலைன்னு அர்த்தம். பகவான் எல்லாம் நம்ம சந்தேகம் பண்ண முடியாது. அவர் கரெக்டான டெசிஷன் தான் எடுக்கிறார். எனக்கு பக்குவம் போறாது, நான் இன்னமும் சரியா பண்ணல, இன்னும் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றேன், நான் பண்ணாதனால்தான் எனக்கு அது கிடைக்கலங்க அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். ஓகே, போத் ரைட் ஆர் ராங் ஆக்ஷன் பெர்ஃபார்ம் பை, இது எல்லாமே உடல், மனம், பேச்சு, இதனால நம்ம வந்து என்னெல்லாம் ஆக்ஷன் பண்றோமோ அதால மீன்ஸ் ஆக்ஷன் பண்றது எல்லாமே இந்த மாதிரி தான். உடலால பண்றது, மைண்டால பண்றது, ஸ்பீச் பேச்சால பண்ணி, இது 5 ஃபேக்டர் இருந்தாதான் ஒரு காரியம் முடியும். ராங் ஆக்ஷன், தவறான செயல்கள் வந்து இர்ரிலீஜியஸ். எதை தவறான செயல் பண்றோமோ, ஒர்க் டன் எகெயின்ஸ்ட் பிரின்சிபல் ஆஃப் ஸ்கிரிப்சரல் இன்ஜெக்ஷன், அது என்னது, மத சார்பற்ற செயல்கள் நமக்கு அது போல ஒரு பலனை கொடுக்கும். இதே ரிலீஜியஸ் ரைட் ஆக்ஷன் பண்ணா என்னது, சரியான செயல்கள், ஒர்க் டன் இன் டர்ம்ஸ் ஆஃப் பிரிஸ்கிரைப் த ஸ்கிரிப்சரல் டைரக்ஷன். நம்ம எல்லாமே ரிலீஜியஸா தான் பண்ணிட்டு இருக்கோம், என்ன பகவத்கீதை படிக்கிறோம், இர்ரிலீஜியஸ்லாம் நம்ம பண்றது கிடையாது இல்லையா. ஸோ பட் யாரு பண்றாங்களோ அவங்களோட என்னது, அப்போ பகவான் இதெல்லாம் இந்த 5 ஃபேக்டர்ஸ் இஸ் இன்வால்வ் இன் தட் ஆல்சோ. ஏதோ கொலை பண்றானாலும் அவனுக்கு இது எல்லாமே பொருந்தும். அது எப்படி பகவான் வந்து அனுமதிக்கிறாருன்னா, பகவான் தெரியும் இதை இப்போ நம்ம இது ஸ்கிரிப்சரல் எல்லாம் பார்க்கலாம், நிறைய ஸ்டோரிஸ். நாரதர் வந்து சாபம் இட்டார், கோபத்தினால இல்ல, அவன் பண்ணின தவிர. இப்ப நலகுபேரனோட ஸ்டோரி எல்லாம் பார்த்தா அவன் திருந்தனம், அவனா நல்லவாதான். ஆனா அவன் ஏதோ போதையில வந்து அவன் வந்து அம்மனமா அவன் வந்து குளிச்சுட்டு இருக்கான். நாரதர் வர பாக்குறது இல்ல, அவமானமா இது அவமானப்படுறது இல்ல, ஒன்னும் இல்ல, ஒரு மரியாதை இல்லை. அந்த பெண்கள்லாம் ஒரு மானத்தை கவர் பண்ணிட்டு போறாங்க. இவ அந்த மாதிரி இருக்காங்களே, அவங்க திருந்தணும்னு சொல்லிட்டு தான் ஒரு சாபமே. பனிஷ்மெண்ட்னாலே என்னது, த பர்சன் ஹாஸ் டு இம்ப்ரூவ். அவன் திரும்பி அந்த தப்ப பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பனிஷ்மெண்டே கொடுக்குறான். ஸோ அது எல்லாமே வந்து ஒரு எலிவேட் ஆகிறதுக்கு தான். அந்த தப்புலேன்னு வெளியில வந்து இனிமே அந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ இர்ரிலீஜியஸ் பண்றவங்களும் வந்து இதேதான். பரமாத்மா அப்போ எஸ் சொல்லுவார், அவங்க வந்து ஜெயிலுக்கும் போவா, எல்லாம் பண்ணுவா. அதுலயே நான் வந்து முழிச்சு திரும்பி எந்த ஆக்ஷன் பண்ணாலும் இந்த எல்லாம் இன்வால்வ் ஆகும். நல்ல விதமா வந்து ரிலீஜியஸ்லி டூ ஆக்ஷன். ஆனா இப்பெல்லாம் பார்த்தா அப்படி இல்லை, பண்ணினவங்க பண்ணிட்டே இருக்கான், ஜெயிலேன்னு வெளியில வருவோம், திரும்பி அதே பண்ணுவோம், இப்படிப்பட்டா பார்க்கலாம் அப்படின்னு. எஸ், இப்ப யாரு படிக்கணும்? ஸ்ரீலட்சுமி மதே படிச்சுட்டாங்க. லீலா படிக்கணும். படி. யஸ்ய நாஹாங்கிருதோ பாவோ புத்திர்யஸ்ய ந லிப்யதே ஹத்வாபி ச இமான் லோகான் நஹந்தி ந நிபத்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எவனுடைய நோக்கம், சாரி, ஒன் ஹூ இஸ் நாட் மோட்டிவேட்டட் பை ஃபால்ஸ் ஈகோ, தான் அகங்காரம் இல்லாம. அகங்காரம் இஸ் குட். எகைன் அதுவும் என்னன்னாக்கா, அகங்காரம்னா என்னது, நான் இருக்கேங்கிற உணர்வு. நமக்கு அந்த உணர்வு இருந்தாது, இல்லாட்டா நம்ம அன்கான்சியஸா இருப்போமே, நம்ம கான்சியஸோட தான் இருக்கும். அகம்னா இருக்கேன் அந்த உணர்வோட. ஏன்னா நம்மள பேர் கூப்பிட்டா நம்ம பின்னாடி பாக்குறோம், யாரோ இப்படி தொட்டானா தொடுப்புலன் நமக்கு சென்ஸ் இருக்கு ஸ்கின்ல, அதனால அப்படி திரும்பிடும். இந்த பேர் சொல்லி கூப்பிட்டா காதால கேட்கறது, அதனால திரும்ப. ஏன்னா நமக்கு தெரியும் நமக்கு இதுதான் என்னுடைய பேரு, நம்ம எங்க இருக்கோம். அந்த காது தூங்கும் போது நமக்கு எல்லாம் சப்கான்சியஸ் மைண்ட்ல ஒரு மாதிரி, அன்கான்சியஸ் இல்ல சப்கான்சியஸ் இருப்போம். ஆனா உணர்வு தூக்கத்திலே வெளியில வந்துட்டோம்னா கான்சியஸ் வந்துடும். ஸோ வந்து அந்த நல்ல தவறான ஈகோ வேண்டாம், இது ஃபால்ஸ் ஈகோ வேண்டாம், நான் தான் பண்ணேன் அந்த மாதிரி வேண்டாம். சரியான ஈகோ இஸ் ஓகே. ஸோ ஒன் ஹூ இஸ் நாட் மோட்டிவேட்டட் பை ஃபால்ஸ் ஈகோ, whose intelligence is not entangled, though he kills men in this world. அவன் வந்து தனக்கு வேண்டி பண்றது இல்ல, எனக்கு என்னுடைய கடமை. இப்போ வந்து ஒரு இதுல இருக்கான், பார்டர், அதுதான் நம்ம வந்து சொல்லலாம், ஆர்மி ஜவான்ஸ் எல்லாம் நிற்கிறாங்க. டக்குன்னு யாராவது எனிமி பண்ண வராதே ப்ளீஸ் கெஞ்சி, உன்னை கொலை பண்ணா எனக்கு பாவம் கிடைக்கும்பா, வராதுலாம் கெஞ்சிட்டு இருக்க முடியாது. அவன் ஷூட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். அவனோட டியூட்டி கொலை பண்ணணும், அவன் பண்ணதான் வேணும். அப்போ நீதிபதி அந்த எக்ஸாம்பிள் எடுக்கலாம். நீதிபதி ஒருத்தனுக்கு வந்து தண்டனை வழங்கலாம். சுச்சோ உனக்கு தண்டனை வழங்கி எனக்கு அப்புறம் உனக்கு தூக்கு தண்டனை வழங்கி எனக்கு ஏதாவது பாவ செயல் வரும் இல்லை, அவனோட டியூட்டி சைஸ் he has to give punishment, அவன் பண்ணதான் வேணும். ஸோ அந்த மாதிரி whose intelligence is not entangled, அவன் வந்து புத்தியோட சரியா புத்தியோட யூஸ் பண்றான். though he kills men, அவனால வந்து நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. இருந்தாலும் in this world does not kill, though he kills men in this world does not kill, அவனுக்கு வந்து கொலை பண்றது கிடையாது. அவன் வந்து என்ன சொல்றது, அவன் எனிமையை ஷூட் பண்றான். பட் ஆக்சுவலி அவன் வந்து கல்பிரிட் ஆறானா, அவன் வந்து நீ அவனை கொலை பண்ணி இருந்தா சங்கிலி மாட்டி உன்னை ஜெயில போட்டு இல்லை, அவன் வந்து கொலை வந்து அவனோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட் பண்ணி அவன் கொலை பண்ணலாம், அவனோட டியூட்டி பண்றான். ஸோ அவன் கொலை பண்ணினாலும் அவன் கொலை பண்ணலை அந்த மாதிரி. நார் ஹி இஸ் பவுண்ட் பை ஆக்ஷன். அது இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு சொன்னாலும், ஒரு ஜட்ஜ் தீர்ப்பு சொன்னாலும் அவனுக்கு வந்து அது ஒரு பாதிப்பு கிடையாது. அவனோட டியூட்டி
டியூட்டி தான் அவர் வந்து பண்றார். ஸோ எவனுடைய நோக்கம் அகங்காரம் இன்றி உள்ளதோ, அகங்காரம்னா பொய் அகங்காரம் இன்றி உள்ளதோ, எவனுடைய புத்தி பற்றுதலின்றி பற்றுதலிலிருந்து விடுபட்டுள்ளதோ, அவன் இவ்வுலகில் உள்ள மனிதர்களை கொலை செய்தாலும் கொல்பவன் அல்ல. அவன் கொலை பண்ணாலும் என்னது, இஸ் நாட் ஆக்சுவல் கொலையாளி. தனது செயல்களால் அவன் பந்தப்படுத்துவதும் இல்லை, பந்தப்பட்டுக்கிறதும் இல்லை. இதெல்லாம் வந்து பகவத்கீதை எழுதியிருக்கானா, ஐ கேன் இமேஜின். இது ஆன்மீகத்தினே போடுறதா இல்ல வந்து நம்மள இட்ஸ் ஒன்லி லைஃப் மேனுவல், ரைட்? எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எப்படி சாப்பிடணும், எந்த மாதிரி இருக்கணும் தான். ஸோ இட்ஸ் அ லைஃப் மேனுவல் பகவத்கீதா. எல்லாருமே படிக்கணும், எந்த ரிலீஜனா இருந்தாலும் படிக்கலாம். அதனால ஃபாரினர்ஸ் எல்லாரும் எடுத்து படிக்கிறாங்கன்னா இட் இஸ் ஆக்சுவலி லைஃப் மேனுவல். ஓகே, அடுத்தது யாரு படிக்கணும்? புவனேஸ்வரி மாதாஜி. யாருமே இல்லையா, ஈஸியா சொல்லிருக்காங்க. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஞானம் ஞேயம் பரிஜ்ஞாத திரிவித கர்ம சோதனா கரணம் கர்ம கர்தேதி திரிவித கர்ம சங்கரக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரகக. Knowledge, the object of knowledge and the knower are the three factors that motivate action. இப்ப நம்ம கர்மாவை பத்தி பார்த்தோம். இந்த கர்மா பண்ற தூண்டுதல் யாரு பண்றாங்க? தூண்டுறது யாரு? ஃபர்ஸ்ட் அறிவு வேணும், புத்தி இல்லையா? நமக்கு அது ஒரு நாலேஜ். இப்போ ஒரு காரியம் பண்றோம்னா டெஃபினட் இப்போ இட்லியே பண்றோம்னாலும் இட்லி எங்க குத்தணும் எனக்கு ஒண்ணும் தெரியாது. ஏதோ சொல்லுவாள், அடுப்பை பத்த சொல்லல, வெறும் அதை போடு, பொட்டேட்டோ போடு, குக்கர்ல போடு, அது வெந்துடும் அப்படின்னா எப்படி வேகும்? நீ அடுப்பை பத்த சொல்லலையே அப்படின்னு அந்த மாதிரி இல்லாம நமக்கு கொஞ்சம் ஒரு அறிவு இருக்கு. ஏதோ போட்டோம்னா அடுப்பையும் பத்து வைக்கணும்னு அதெல்லாம் பேசிக்கலாம் சொல்லி கொடுக்க மாட்டா இல்லையா? அந்த மாதிரி ஒரு நாலேஜ், நம்ம ஒரு வேலை பண்றோம்னா அதுக்கு ஒரு நாலேஜ் நமக்கு இருக்கும். அப்போ அந்த நாலேஜ் வேணும். இதெல்லாம் செய்யறதுக்கு தூண்டுபவை. இதெல்லாம் மூன்று. ஒண்ணு நாலேஜ், ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். எதை என்னது ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ் என்ன கொடுத்துருக்கா? பொருள், அப்புறம் அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய அறிவு, அறியப்படும் பொருள். எதை ஆப்ஜெக்ட் ஆஃப் ஒரு இந்த பொருள் சொல்றது இருக்கு. அதை பண்ணின என்ன பிரயோஜனம் இல்லை, அது பிரயோஜனம் இல்லை. ஹவ் டு எக்ஸ்பிளைன் ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். இந்த நாலேஜை வச்சு நான் என்ன பண்றேன், இந்த நாலேஜை வச்சு நான் என்ன ஒரு காரியம் பண்றேன், அந்த மாதிரி ஏதோ ஒரு காரியம் பண்றோம். தட் இஸ் த ஆப்ஜெக்ட். ஆப்ஜெக்ட்னா நாட் எக்ஸாக்ட்லி ஒரு பாத்திரம், ஒரு இது இல்லை. நான் எதை நினைத்து, எதை குறித்து நான் என்ன ஒரு இந்த நாலேஜை வச்சு நான் என்ன பண்றேன், அந்த மாதிரி. அண்ட் த நோவர், இது தெரிஞ்சுன்னு பண்றானே, ஒரு நாலேஜ் இருக்கணும், இந்த நாலேஜ் தெரிஞ்சிருக்கிறவன் இருக்கணும். எதை நான் பண்ண போறேன், அந்த ஒரு அறிவு இருக்கிறவன், அந்த மாதிரி இருக்கிறவன் தான் இந்த மாதிரி மூணு ஃபேக்டர் இருக்கணும். ஒரு டு மோட்டிவேட் த ஆக்ஷன். எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியாது. The senses, the work and the doer are the three constituents of action. அப்புறம் என்னது, இந்த செயல் புரியறதுக்கு என்னெல்லாம் உறுதுணையா இருக்கு? சென்சஸ், காது, கண்ணு, மூக்கு, கை, காலு எல்லாம். இதுல காட்டிருக்கிறது என்னது, டொனால்ட் டக்கா. அவன் வந்து என்னத்தையோ பண்றான். கை வேணும், அது அறுக்கணும், இது இப்படி பண்ணோம், அப்படி அந்த மாதிரி ஏதோ. அப்ப சென்சஸ் எல்லா, காது, கண்ணு, மூக்கு, கை எல்லாம் வந்து வேலை பண்ணணும். அப்புறம் ஒர்க், அந்த வேலை, அப்புறம் இந்த வேலை பண்றோம். இது எல்லாமே என்னது, ஒரு காரியம் புரியறதுக்குள்ள இது வேணும். என்னது என்ன சொல்லுவா, கான்ஸ்டிடியூன்ஸ். அதுக்கு செயலை உண்டாக்குபவை. ஒரு செயல் புரியணும், இந்த மூணு வேணும். என்னெல்லாம்? சென்சஸ் வேணும், ஒர்க் வேலை வேணும், அண்ட் செய்யறதுக்கு ஒரு மனிதனை ஒரு செய்யறதுக்கு ஒரு இதுவும் வேணும். ஒரு கருவி சொல்லலாம், அந்த மாதிரி. I don't know how to explain. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. ஓகே, இது உங்களுக்கு புரிஞ்சதா எனக்கு தெரியாது. யாருக்கா புரியலைன்னா நம்ம திரும்பி அதை பத்தி திரும்பி சொல்லிட்டே இருக்கும்போது ஒரு வேர்ட்ஸ் வரும். எனக்கு புரிஞ்சதா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. யாருமே இல்லையா கிளாஸ்ல? மாதாஜி புரிஞ்சது மாதாஜி. ரெண்டு மூணு பேர் சொன்னாலே எனக்கு ஒரு எனக்கு ஐ எம் நாட் கன்வின்ஸ்ட். நான் சரியான வேர்ட் சொல்லி புரிய வச்சேன்னா மிஸ் சொல்றேன்னா எனக்கு தெரியல. அதனால எனக்கு புரிஞ்சுட்டேன். பட் டு எக்ஸ்பிளைன் அதர்ஸ், இது அது ஒரு சரியான வேர்ட்ஸ் எல்லாம் ஸ்டோர்வே சொல்லணும் இல்லையா? அது நான் சரியா சொல்லலையோன்னு சொல்லிட்டு அது சந்தேகம் எனக்கு. சோ அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. அப்புறம் என்னது, அந்த செயலை புரியணும்னா யாரு என்னெல்லாம் வேணும்? புலன்கள், செயல் செய்பவன், புலன்கள், செயல்,
அண்ட் செய்பவன், அந்த செயலை செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவன். அந்த செயலை பண்ணணும், இந்த மூணு வேணும். எவ்வளவு அனாலிட்டிக்கலா எல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல. பகவத்கீதால எவ்வளவு எல்லாம் இருக்குன்னு அதிசயமா இருக்கும். இன்னும் நான் இதுல வந்தேன். செக்ஷன் சி வந்துட்டோமா? முடிச்சுட்டோம். செக்ஷன் சி நாளைக்கு பண்ணலாம். 8:30 மணி ஆயிடுத்துல 8:31 கரெக்டா மாதாஜி? 8:31. ஹரே கிருஷ்ணா. 8:31 மாதாஜி. 8:30 ஆயிடுச்சு மாதாஜி. ஓகே 8:31 ஆயிடுச்சு. அப்ப நான் பாக்கி நாளைக்கு எடுக்கலாமா? ஏன்னா CDEFGH நிறைய இருக்கு. இது மெதுவா போகும், அவசரமே இல்லை. மோட்ஸ் கண்ட்ரோல் இதுல 19 40 நாளைக்கு கொஞ்சம் நிறைய இதா எடுக்கலாம். ஓகே மாதாஜி. எஸ், ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு நம்ம பிரபுபாத பாட்டுலாம் பாடணும் இல்லையா, அது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அது வந்து அவருக்கும் ஒரு மரியாதை செலுத்தணும் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம வாஞ்சாகல்பத்ருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय भक्त वृंद की जय जय प्रभुपाद की जय जय ठाकुर की जय जय महामंत्र की जय जय गीता श्रीमद् भागवत ग्रंथ की जय श्री राधा गोविंद की जय श्री रामलल्ला की जय दामोदर मास की जय जय की। யார் சொன்னீங்க மாதாஜி? தாமோதர் மாசம் இருக்கு அவருக்கு, அது தாமோதர் மாதத்துக்கும் ஜெய். ஜெய். அதெல்லாம் நம்ம இது பஜன் கிளாஸ்ல எல்லாம் நிறைய சொல்லுவோம் நாங்க. அப்புறம் இது கார்த்திக் மாஸ் இந்து கேலண்டர் படி கார்த்திக் மாஸ் की जय अयोध्या श्री रामलल्ला की जय அது சொல்லிட்டோம். जय हरी हरी बोल, हरी हरी बोल, மாதாஜி ஹரி ஹரி போல். மாதாஜி முடிப்பாங்க. லலிதா மாதாஜிக்கு நான் இன்னைக்கு நானே சொல்லிட்டேன். லலிதா மாதாஜி की जय।